தேங்க்யூ மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. எல்லாருக்கும் ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி, நமஸ்காரம். ஹரே கிருஷ்ணா. மாதாஜி, பிரணாம்ஸ் மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா மாதாஜி, நமஸ்காரம். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. நான் ஒண்ணு சொல்றேன் மாதாஜி. எங்க பாப்பா ஞாயிற்றுக்கிழமை பரதநாட்டியம் அரங்கேற்றம் பண்றாங்க மாதாஜி கோயம்புத்தூர்ல. ஓ, பாரத் வித்யா பவன்ல மாதாஜி. என் கோயம்புத்தூர் ஆர்எஸ்புரத்துல மாதாஜி. அதனால எல்லாரும் யார் கோயம்புத்தூர்ல இருந்தாலும் வரலாம் மாதாஜி. தெரியலனா ஃபோன் பண்ண சொல்லுங்க மாதாஜி. ஃபுட்டு கூட வெங்காயம் பூண்டு இல்லாம அரேஞ்ச் பண்ணியிருக்காங்க மாதாஜி. எல்லாம் அவங்க செய்கிறவங்க எல்லாம் சாப்பிடணும்னு சொல்றதுக்காக மாதாஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. எல்லாரும் எங்க பாப்பாவை வாழ்த்துங்க மாதாஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. எல்லாரும் ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ணா ஹரே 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 ராம ஹரே ராம ஹரே ராம் ஹரே ராம ராம் ஹரே ஹரே ராம ராம ஹரே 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 கிருஷ்ணா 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 ஹரே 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 ராம ஹரே ராம ஹரே ராம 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 ஹரே ராம ஹரே. ஹரே ஹரே. தேங்க்யூ மாதாஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. சாந்தி மாதாஜி ஃபோன் நம்பர் போடுங்க. ஐ திங்க் யாராவது டிவோட்டிஸ் வந்தாங்கன்னா உங்களுக்கு கால் பண்ணுவாங்க. ஹரே மாதாஜி ஆனா கிளாஸ்ல சொல்லியிருக்கா. மேபி 1 or 2 years பிஃபோரே சொல்லியிருக்கா. எனக்கு ஞாபகம் இருக்கு. ஸோ யாரெல்லாம் நீங்க அதாவது ஸ்கூலிங்கிறதுக்கு வரீங்களோ வாங்க, நான் அங்கதான் இருக்கேன் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ நீங்க யாராவது போகணும்னு நினைச்சாக்கா யூ கேன் டேக் அப். ஹரே எஸ் போட்டிருக்காங்க மாதாஜி, நம்பர் போட்டிருக்காங்க, எடுத்துக்கோ. தேங்க்யூ மாதாஜி. மாத்தி கட்டிருக்கியா நேரா கட்டிருக்கியா? ஜெய ராத மாதவ பிஹாரி ஜெய மாதவ குஞ்ச பிகாரி. ராத மாதவ குஞ்ச பிஹாரி. ஜெய ராதா மாதவ குஞ்ச பிகாரி. ஜனவல்லபா கிரிவரதாரி. கோபி ஜனவல்லபா கிரிவர யசோதனந்தன பிரஜன ரஞ்சன. யசோதனந்தன பிரஜன ரஞ்சன. நந்தன பிரஜன ரஞ்சன. யசோதனந்தன பிரஜன ரஞ்சன. ஸ்ரீராவணச்சாரி. ஸ்ரீராவணச்சாரி. ராத மாதவ குஞ்ச பிஹாரி.
ஜெய ராதா மாதவ குஞ்ச பிகாரி பிஹாரி மாதவ குஞ்ச பிஹாரி ஜெய ராதா மாதவ குஞ்ச குஞ்ச பிஹாரி ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ண ஹரே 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 ராம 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 ஹரே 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 கிருஷ்ண கிருஷ்ண ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ண ஹரே கிருஷ்ண ஹரே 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 ராம ராம ஹரே ஹரே ராம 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 ஹரே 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 கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ண ஹரே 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 ராம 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 ஹரே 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 கிருஷ்ண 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 ஹரே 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 ராம ராம ஹரே ஹரே ராம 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 ஹரே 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 ஓம் நமோ பகவதே வாசுதேவாய ஓம் நமோ நமோ பகவதே வாசுதேவாய பகவதே வாசுதேவாய ஓம் ஓம் நமோ நமோ பகவதே வாசுதேவாய வாசுதேவாய ஓம் நமோ ஓம் நமோ பகவதே பகவதே வாசுதேவாய வாசுதேவாய நமஸ்கிருத்யாம் நாராயணம் நாராயணம் நமஸ்கிருத்யாம் தேவா நரோத்தமம் நரம் நரசிம்ஹம் சைவ நரோத்தமம் தேவீம் சரஸ்வதிம் வியாசம் தேவீம் சரஸ்வதிம் வியாசம் ததோ ஜயாம் உதீரயேத் ததோ ததோ ஜயமுதிரயே பிராயேஷு ஆபத்ரேஷு நஷ்டப்ராயேஷு அபத்ரேஷு பாகவத சேவயாம் நித்யம் யம் பாகவத சேயாம் சத்ய உத்தம ஸ்லோகே ஓகே பக்திர் பவதி நஸ்துகி பவதி நைஸ்திகி பாகவதம் 7 மாதாஜி ஏழாவது படிக்கணும் மாதாஜி. கேக்குதா? கேக்குது. Seven, 8, 9. விஜயகுமாரி மாதாஜி 7 படிங்கோ. ஓகே, அடுத்து வந்து 8 படிங்க. சரிங்களா? அதுக்கப்புறம் மிச்சம் இருக்கிறவங்க நீங்க 9, 10 எது ஆனாலும் படிக்கலாம். ஓகே, நெட்வொர்க் மட்டும் பார்த்துக்கோங்க மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. अतः भगवान् आदिदेव एतस्य गुणविसर्गस्य परिप्रोम् हनानुयत्यान व्यवसित सगव जगत् अभिप्राय
आत्मयोनिरखिल निगम निजगण परिवेष्टितः स्वभवनात् अवदधार. Yes, passing on Mataji. हरे कृष्णा माताजी। अतः भगवान् आदिदेव एतस्य गुण विसर्गस्य परिप्रुम् अनानुध्यान व्यवसित सकव जगत् अभिप्राय आत्मयोनिर् अखिल निगम निजगण परिवेष्टित भवनात् अवततार. அத இவ்வாறு உண்மையில் பகவான் ஆற்றல் மிக்க ஆதிதேவ முதல் தேவர் ஏதஸ்ய இப்பிரபஞ்சத்தின் குண விசர்கஸ்ய ஜட இயற்கையின் முக்குணங்களின் படைப்பு பரிப்ரும் நலன் அனுத்தியான எப்போதும் சிந்தித்த விவசித்த அறிதல் சகல எல்லாம் ஜெகத் பிரபஞ்சத்தின் அபிப்பிராயம் இறுதி நோக்கம் அவரால் ஆத்ம பரமாத்மா யோனி அவர் பிறந்த இடம் அகில எல்லாம் நிகம வேதங்களினால் நிஜகன தனிப்பட்ட துணைவர்களினால் பரிவேஷ்டித சூழப்பட்டு அவரது இருப்பிடத்திலிருந்து அவதார இறங்கி வந்தார். மொழிபெயர்ப்பு அண்ட் பொருளுரை பை ஸ்ரீல பிரபுபாதாக்கு ஜெய். மொழிபெயர்ப்பு. ஸ்ரீ சுகதேவ கோஸ்வாமி தொடர்ந்து கூறினார், இப்பிரபஞ்சத்தில் முதலில் பிறந்தவரும் ஆற்றல் மிக்க தேவராக விளங்குபவரும் பிரம்மதேவனே ஆவார். இகபர செயல்களின் வளர்ச்சிக்கு அவரே எப்போதும் பொறுப்பாவார். முழுமுதற் கடவுளிடமிருந்து நேரடியாக பிறந்தவர் ஆதலினால் பிரபஞ்ச படைப்பின் நோக்கத்தை அவர் நன்றாக அறிவார். அதனால் அவர் தனது செயல்கள் அனைத்தையும் பிரபஞ்சம் முழுவதின் நன்மைக்கே அர்ப்பணிக்கிறார். இச்சக்தி மிக்க பிரம்மதேவன் அவரது துணைவர்களும் வேத உருவங்களும் சூழ்ந்து வர மேல் உலகத்தில் உள்ள தனது இருப்பிடத்திலிருந்து இறங்கி இளவரசர் பிரியவரதன் தியானம் செய்து கொண்டிருந்த இடத்திற்கு வந்தார். பொருளுரை. பரமாத்மாவான பகவான் விஷ்ணுவே எல்லாவற்றிற்கும் ஆதாரம். வேதாந்த ஆத்திரம் ஜன்மாதி அஸ்ய யத என்று குறிப்பிடுகிறது. பகவான் விஷ்ணுவிடமிருந்து பிரம்மதேவன் நேரடியாக பிறந்ததினால் அவர் ஆத்ம யோனி என்று அழைக்கப்படுகிறார். பகவான் என்னும் வார்த்தை பொதுவாக முழுமுதற் கடவுளை விஷ்ணு அல்லது பகவான் கிருஷ்ணர் குறிப்பிடுவதாக இருந்த போதிலும் பிரம்மதேவனும் பகவான் என்றே அழைக்கப்படுகிறார். சில நேரங்களில் மிகச்சிறந்த தேவர்களான பிரம்மதேவன், நாரதர், சிவபெருமான் போன்றோர் கூட பகவான் என்றே குறிப்பிடப்படுவர். ஏனென்றால் அவர்கள் முழுமுதற் கடவுளின் நோக்கத்தினை நிறைவேற்றுபவர்களாக இருக்கின்றனர். பிரம்மதேவன் பகவான் என்று அழைக்கப்படுகின்றார் ஏனென்றால் அவர் இப்பிரபஞ்சத்தின் துணை படைப்பாளி ஆவார். அவர் எப்போதும் உலக செயல்களில் மகிழ்வதற்காக பௌதீக உலகிற்கு வந்திருக்கும் கட்டுப்பட்ட ஆத்மாக்களின் நிலைமையினை எவ்வாறு முன்னேற்றுவது என்பது பற்றியே எப்போதும் சிந்தித்துக் கொண்டிருக்கின்றார். இக்காரணத்தினாலேயே அவர் வேத ஞானத்தினை அனைவருக்கும் வழிகாட்டியாக இருக்கும் வண்ணம் இப்பிரபஞ்சம் முழுவதும் பரப்புகிறார். வேத ஞானமானது பிரவருத்தி மார்க்கம், நிவிருத்தி மார்க்கம் என்று 2 பகுதிகளாக பிரிக்கப்பட்டிருக்கின்றது. நிவிருத்தி மார்க்கம் என்று புலன் இன்பத்தை புறக்கணிப்பதாகும். பிரவருத்தி மார்க்கம் என்பதோ உயிர்கள் புலன் இன்பத்தை அனுபவித்து அப்பாதையிலேயே அவர்கள் வீடு பேறு பெற்று முழுமுதற் கடவுளை அடைவதற்குரிய வழியாகும். பிரபஞ்சத்தை ஆள்வது என்பது மிகப்பெரிய பொறுப்பு. ஆதலினால் பிரம்மதேவன் பிரபஞ்ச செயல்களின் பொறுப்பினை ஏற்றுக்கொள்ள பல்வேறு யுகங்களில் பல்வேறு மக்களை நியமிக்க வேண்டியவர் ஆகிறார். ஒவ்வொரு மனுவின் கீழும் பல்வேறு மன்னர்கள் இருக்கின்றனர். அவர்களும் பிரம்மதேவன் நோக்கத்தினை நிறைவேற்றுபவர்களே ஆவர். இதற்கு முந்தைய விளக்கங்களில் இருந்து துருவ மகாராஜாவின் தந்தையான உத்தானபாதன் இப்பிரபஞ்சத்தினை ஆட்சி செய்ததாக தெரிகிறது. ஏனெனில் அவரது மூத்த சகோதரரான பிரியவரதன் துறவரத்தினை தனது வாழ்வின் தொடக்கத்திலேயே மேற்கொண்டிருந்தார். இவ்வாறு பிரச்சிதார்கள் வரையில் இருந்த மன்னர்கள் அனைவரும் உத்தானபாதன் பரவினர் ஆவர். பிரச்சிதார்களுக்கு பிறகு
தகுதி வாய்ந்த மன்னர்கள் யாரும் இல்லாத காரணத்தினால் சுயம்புவ மனு தனது மூத்த மகன் பிரியவிரதனை மீண்டும் அழைத்து வர அவர் தவம் செய்து கொண்டிருந்த கந்தமாதன மலைக்கு சென்றார். சுயம்புவ மனு பிரியாவிரதனை இப்பிரபஞ்சத்தை ஆளும்படி வேண்டிக் கொண்டார். பிரியாவிரதன் அதனை மறுத்ததால் பிரம்மதேவன் பிரியாவிரதனை சம்மதிக்க செய்வதற்காக சத்தியலோகம் எனப்படும் அவரது மேல உலகத்திலிருந்து இறங்கி வந்தார். தாம் ஹரே கிருஷ்ண மாதாஜி. யாரோ பேசுறாங்க மாதாஜி, கேட்கவே ரீட் பண்ணிட்டோமா மாதாஜி? தாம் தனியாக மாறாது மரிச்சி, ஆத்ரேயர், வசிஷ்டர் போன்ற மகரிஷிகளுடன் சேர்ந்து வந்தார். வேத கட்டளைகளை பின்பற்றுவது மற்றும் உலகை ஆளும் பொறுப்பினை ஏற்றுக்கொள்வது என்னும் இரண்டும் பிரியாவிரதனுக்கு தவிர்க்க முடியாதது. தன்னுடன் அவரை சம்மதிப்பதற்காக பிரம்மதேவன் தன்னுடன் எப்போதும் உடனே இருக்கும் தனது துணைவர்களான வேதங்களின் உருவங்களை அழைத்து வந்திருந்தார். முக்கியமான வார்த்தை ஸ்வபாவனாத் என்பதாகும். இது பிரம்மதேவன் அவருடைய சொந்த இருப்பிடத்திலிருந்து இறங்கி வந்தார் என்று குறிப்பிடுகிறது. ஒவ்வொரு தேவருக்கும் ஒரு குறிப்பிட்ட இருப்பிடம் உண்டு. தேவர்களின் தலைவரான இந்திரனுக்கும் சந்திர மண்டலத்தின் அதிபதியான சந்திரனுக்கும் சூரிய கோலத்தின் தலைவனாகிய சூரியனுக்கும் தனித்தனி இருப்பிடங்கள் உண்டு. லட்சக்கணக்கான தேவர்கள் இருக்கின்றனர். விண்மீன்களும் கோள்களும் அவர்களுடைய இருப்பிடங்கள். இது பகவத்கீதை அவர்களுடைய இருப்பிடங்களாகும். இது பகவத்கீதையிலும் உறுதி செய்யப்பட்டுள்ளது. யாந்தி தேவ பிரதா தேவானாக, தேவர்களை வணங்குவோர் தேவலோகங்களை அடைவர் என்று. மிக உயரத்தில் இருக்கும் சத்தியலோகம் அழைக்கப்படுகிறது. பிரம்மதேவன் இருப்பிடம் சத்தியலோகம் ஆகும். பிரம்மதேவன் அங்கே உறைவதனால் அது அழைக்கப்படுகிறது. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. தேங்க்யூ மாதாஜி. மாதாஜி ஆடியோ பார்த்துக்கோங்க, நிறைய டிஸ்டர்பன்ஸ். ஓகே பிரேம மாதாஜி அடுத்த ஸ்லோகம் வாசி. सा तत्र गणतल उडुबदिरिव विमानलभि अनुपदम् अमर प्रिवृडै अयुज्यमानः पदिपदिवदेशः सिद्ध गन्धर्व सात्य सारण मुनिनैर् उपगीयमानो कन्दमादन त्रित्रोणीम् அவபாஷயன்னன் உபசர்ப. எஸ் வாசிங்க மாதாஜி. பிரேம மாதாஜி. பிரேம மாதாஜி மியூட். சயத்ர தத்ர ககன தல உடுபதிர் இவ விமாலிபிர் அனுபதம் அமர பரிவிருடை அபிபூஜ்யமான பதிபதி வதேஷ சித்த கந்தர்வ சாத்திய சரண முனிகணை உபகீயமானோ கந்தமாதன திரோணிம் அவபாசயன்ன உபசர்ப. ச அவர் பிரம்மதேவன் தத்ர தத்ர இங்குமங்கும் ககன தவே வான்முகட்டினில் உரு பதி சந்திரன் இவ போன்று லிமான அவிலபி அவர்களது பல்வேறு விமானங்களில் அனுபதம் பாதையில் அமர தேவர்கள் பரிவிருடை தலைவர்களினால் அபுபூஜ்யமான வணங்கப்பட்டு பதிபதி ஒருவர் பின் மற்றொருவராக வழியில் மேலும் வதேஷு கூட்டமாக சித்தலோகத்தைச் சேர்ந்தோர் கந்தர்வ லோகத்தைச் சேர்ந்தோர் சாத்திய லோகத்தைச் சேர்ந்தோர் சாரண லோகத்தைச் சேர்ந்தோர் முனி மாமுனிவர்கள் உபகீயமான வழிபட்டு
கந்தமதனம் என்னும் மலை உள்ள உலகிற்கு. துரோணீம் எல்லை, அவபாசயன் ஒளிர்கின்ற, உபசர்ப்ப அவர் வந்தார். மொழிபெயர்ப்பு பொருளுரை பை ஸ்ரீல பிரபுபாதாவுக்கு ஜெய். பிரம்மதேவன் தனது மிகப்பெரிய அன்னப்பறவை வானத்திலிருந்து இறங்கியவுடன் சித்தலோகம், கந்தர்வலோகம், சத்தியலோகம், சாரணலோகம் முதலியவற்றைச் சேர்ந்தவர்களும் மாமுனிவர்களும் தனித்தனி விமானங்களில் பறந்து வந்து பிரம்மதேவனை வணங்கி வரவேற்பதற்காக வான்முகட்டினில் நின்றனர். பல்வேறு உலகங்களைச் சேர்ந்தவர்கள் பிரம்மதேவனை வணங்கி வழிபட்ட போது பிரம்மதேவன் ஒளிரும் நட்சத்திர கூட்டங்களினால் சூழப்பட்ட முழுமதி போல் திகழ்ந்தார். பிரம்மதேவனின் அன்னவாகனம் இறுதியில் இளவரசர் பிரியாவர்தன் தவம் செய்து கொண்டிருந்த காந்தமாதன மலையின் எல்லையினை அடைந்தது. பொருளுரை. இதனால் தேவலோகங்களுக்கிடையே முறையான போக்குவரத்து வசதிகள் இருந்தன என்பது தெளிவு. இன்றுள்ள மற்றொரு முக்கிய குறிப்பு என்னவெனில், பெரும்பாலும் மலைகளே நிறைந்த அந்த உலகம் ஒன்று இருக்கிறதென்றும் அம்மலைகள் ஒன்றுதான் கந்தமான மலையாகும். 3 சிறந்த மகான்களான பிரியவரதன், நாரதன் மற்றும் சுயம்பு மனு போன்றோர் அம்மலையின் மேல் அமர்ந்திருந்தனர். பிரம்ம சம்ஹிதையின்படி ஒவ்வொரு பிரபஞ்சமும் பல்வேறு கிரக அமைப்புகளினால் நிரப்பப்பட்டிருந்ததென்றும் ஒவ்வொரு அமைப்பும் தனித்த வளமுடையது என்றும் தெரிகிறது. உதாரணமாக, சித்தலோகத்தைச் சேர்ந்தவர்கள் யோக சித்திகளின் சக்திகளில் முன்னேறியவர்கள் ஆவர். அவர்கள் விமானம் மற்றும் விண்கலத்தின் உதவியின்றே வானில் பறக்கும் சக்தி உடையவர்கள் ஆவர். அதுபோல் கந்தர்வலோகத்தைச் சேர்ந்தவர்கள் அனைவரும் சங்கீத அறிவியலில் தனிப்பட்ட முறையில் கந்தமான மலைக்கு பிரியவர்தனை சம்மதிக்க வைப்பதற்காக சென்றனர். ஏனென்றால் இளவரசர் பிரியவர்தன் தன் தந்தையின் எழுந்து நின்றார் கட்டளையினை ஏற்க மாட்டார் என்பதை அவர் நன்கறிவார். பிரியவர்தனின் உறுதியினை உடைப்பது ஒன்றே பிரம்மதேவனின் நோக்கமாக இருந்தது. ஆகையினால் பிரம்மதேவன் பிரியவர்தனை முதலில் கருணையுடன் பார்த்தார். அவரது புன்னகையும் கருணையும் பிரம்மதேவன் பிரியவர்தனை இல்லற வாழ்வினை ஏற்றுக்கொள்ள வேண்டிக் கொள்ளுமாறு வேண்டிய போதிலும் பிரியவர்தன் பக்தி தொண்டை விட்டு வெளியே வரமாட்டார் என்றே குறிப்பிடுகின்றன. வைணவர் ஆசையினால் அனைத்தும் சாத்தியமாகும். இதுவே பக்தி ரசாமிர்த சிந்துவில் கிருபா சிந்து அல்லது சிறந்த மகனின் ஆசையினால் நிறைவு எய்தப்படுகிறது என்று குறிப்பிடப்பட்டிருக்கிறது. சாத்திரங்களில் உள்ள ஒழுங்குமுறை விதிகளை பின்பற்றுவதன் மூலம் ஒருவன் நிறைவும் விடுதலையும் வழக்கம் போல் அடைகிறான். இருந்தும் பலர் ஆன்மீக குரு அல்லது உயர்ந்த மகானின் ஆசிகளினால் நிறைவு எய்துகின்றனர். பிரியவர்தன் பிரம்மதேவனின் பேரப்பிள்ளை ஆவார். தாத்தாவிற்கும் பேரனுக்கும் இடையில் சில நேரங்களில் கேலி பேச்சுக்கள் இடம்பெறும். இங்கும் கூட பிரியவர்தனின் தியானம் செய்யும் தீர்மானத்தில் உறுதியாக இருக்க பிரம்மதேவனோ பிரியவர்தனின் இப்பிரபஞ்சத்தினை ஆள வேண்டும் என்பதில் தீர்மானமாக இருந்தார். ஆகையினால் பிரம்மதேவனின் கனிவான பார்வைக்கும் புன்னகைக்கும் பொருள் என்னவென்றால், அன்பார்ந்த பிரியவர்தனே, இல்லற வாழ்க்கையினை ஏற்றுக்கொள்ளக்கூடாது என்று நீ தீர்மானித்திருக்கிறாய். ஆனால் நானோ அதனை ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்று உன்னை நான் சம்மதிக்க வைப்பதற்காக வந்திருக்கிறேன் என்பதாகும். உண்மையில் பிரம்மதேவன் பிரியவர்தனின் உயர்ந்த துறவு, தவம், விரதம் மற்றும் பக்தி போன்றவற்றை பாராட்டுவதற்காகவே அங்கு வந்திருந்தார். ஏனென்றால் அதன் மூலம் பிரியவர்தன் இல்லற வாழ்க்கையினை ஒரு கால் ஏற்றுக்கொண்டாலும் பக்தி தொண்டிலிருந்து மாறமாட்டான் என்பதற்காகத்தான். இஸ்லோகத்தில் மற்றொரு முக்கியமான வார்த்தை சுத்தவாகனை வேத மந்திரங்களினால் என்பதாகும். வேதங்களின்
பிரம்மதேவருக்கு இனிவரும் பிரார்த்தனை ஒன்று உள்ளது. ஹிரண்ய கர்ப்ப வர்த்ராக்ரே பூதஸ்ய ஜாத பதிர் ஏக ஆசித். பிரம்மதேவன் முறையான வேத மந்திரங்களினால் வரவேற்கப்பட்டார். மேலும் வேத மரபுப்படி அவர் வரவேற்கப்பட்டதினால் மிகுந்த மகிழ்ச்சி அடைந்தார். ஹரே கிருஷ்ணா. ராங் ஸ்லோகத்துக்கு படிச்சீங்க. நான் பேசுறது நீங்க ஃபோக்கஸ் பண்ணலன்னு நினைக்கிறேன். ஓகே, ஒரு பேஜ் நடுவுல விட்டாச்சு. நீங்க உங்களோட ஸ்லோகம் இங்க முடியறது. நீங்க அடுத்த படிச்சுட்டாங்க மாதாஜி. நான் தேடி தேடி பாக்குறேன், கிடைக்கவே மாட்டேங்குது. இல்ல, எங்க மாதாஜி? வேற ஸ்லோகம் படிச்சுட்டாங்க. வேற ஏதாவது ஸ்லோகத்தை படிச்சிட்டீங்க. அதாவது ரெண்டு பேஜ ஒன்னா எடுத்து படிச்சிட்டீங்க. ஆமா, 8 தானே மாதாஜி படிக்க சொன்னீங்க? ஆமா, 8 18ஆம் பக்கத்திலேயே முடிஞ்சிருது. நீங்க நோ இஷ்யூஸ். அவங்க அந்த எப்படி இருந்தாலும் அதை படிச்சுதானே ஆகணும். சரி, விடுங்க, நோ இஷ்யூஸ். ஓகே. சேர்ந்தவர் ஆவர். சத்தியலோகத்தை சேர்ந்த அனைவரும் மாமுனிவர்கள் ஆவர். கிரகங்களுக்கிடையே தொடர்பு ஐயத்திற்கிடமின்றி இருக்கிறது. பல்வேறு கிரகங்களை சேர்ந்தவர்கள் ஒரு கிரகத்திற்கும் மற்றொன்றுக்கும் போய் வரலாம். சந்திர மண்டலத்துக்கு செல்லும் முயற்சியில் நாம் தோற்றுவிட்டோம் என்ற போதிலும் ஒரு கிரகத்திலிருந்து மற்றொரு கிரகத்திற்கு நேரடியாக செல்வதற்கான விண்கலன்கள் நாம் இன்னும் கண்டுபிடிக்கவில்லை. ரொம்ப அழகா சொல்லிட்டார் நம்ம ஆச்சாரியார் இல்லையா? கலாவதி மாதாஜி, அடுத்த ஸ்லோகம் வாசிங்கோ. மாதாஜி நான் படிக்கிற மாதாஜி. ஜெயந்தி மாதாஜி படிக்கிறேன். ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. நான் படிச்சிடுறேன், அப்புறம் அவங்க படிக்கட்டும். மாதாஜி விடுங்க, கேக்குறாங்க. ஓகே மாதாஜி, ஓகே மாதாஜி, அவங்க படிக்கட்டும். தேங்க்யூ சோ மச். தத்ரஹ வாஞனம் தேவருஷிர்ஹம்சயானேன பிதரம் பகவந்தம் இரண்யகர்ப்பம் உபலமானஹ ஐசாவோத்யாயார் அனேசாஹ பிதா புத்ராப்யாம் அவஹிதாக்ஞவீர் உபஸ்தே. ஹரே கிருஷ்ண மாதாஜி. தத்ர காவாஜனம் தேவாருஷிர்ஹம்சயானேன பிதரம் பகவந்தம் ஹிரண்ய கர்ப்பம் உபலாமானக ஹைசைவோத்தாயார் ஹனேன ஷாஹ பிதா புத்ராப்யாம் அவாஹிதாஞ்சவீர் உபாஸ்தே. தத்ர அங்கே ஹா வா உறுதியாக ஏனம் அவரது தேவ ரிஷி நாரத முனிவர் ஹம்ச யானேன அன்னவாகனத்தினால் பித்தரம் அவருடைய தந்தை பகவந்தம் சக்தி மிக்க ஹிரண்ய கர்ப்பம் பிரம்மதேவன் உபலபமான புரிந்து கொண்டு சா ஹசா ஏவ உடனடியாக உததாயா எழுந்து நின்று அர்ஹனேனா வழிபடுவதற்குரிய பொருட்களுடன் ஹை சேர்ந்து கொண்டு பிதா புத்ராப்யாம் பிரியாவிரதனும் அவரது தந்தையான சுயம்பு மனுவும் அபகிதா அஞ்சலி மரியாதையுடன் கரங்களை குவித்து உபதஸ்தே வழிபட்டனர். மொழிபெயர்ப்பு: நாரத முனிவரின் தந்தையான பிரம்மதேவன் இப்பிரபஞ்சத்தில் உள்ள இருக்கும் பரமபுருஷர் ஆவார். பெரிய அன்னவாகத்தினை கண்ணுற்றதும் பிரம்மதேவன் வந்துவிட்டார் என்பதை நாரத முனிவர் புரிந்து கொண்டார். ஆகையினால் அவரும் சுயம்பு மனுவும் அவரது மைந்தனும் நாரத முனிவரிடம் உபதேசம் கேட்டு கொண்டிருந்தவருமான பிரியாவர்தனும் உடனே எழுந்து நின்றனர். பிறகு அவர்கள் தங்கள் கரங்களை கூப்பிட பிரம்மதேவனை மிகுந்த மரியாதையுடன் வணங்கினர். பொருளுரை: பிரம்மதேவன் தேவர்களுடன் வந்தார். அவருக்குரிய வாகனம் அன்னப்பறவை என்று முன்னரே குறிப்பிடப்பட்டுள்ளது. ஆகையினால் நாரத முனிவர் அன்னப்பறவினை கண்டவுடன் தன்னுடைய தந்தையும் ஹிரண்ய கர்ப்பம் என்று அறியப்படுவருமான பிரம்மதேவன் வந்துவிட்டார் என்பதை புரிந்து கொண்டார். அதனால் அவர் சுயம்புமனு மற்றும் பிரியாவர்தன் பிரம்மதேவனை வரவேற்கவும் வணங்கவும் உடனடியாக. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. தேங்க்யூ மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. அது நான் சென்டென்ஸ் முடிக்கல. உடனடியான அப்படியே நிறுத்திட்டாங்க மாதாஜி. ஒரு நிமிஷம். நமக்கு ஏதாவது டவுட் வந்தா இங்கிலீஷ்ல இருக்கக்கூடியதை போய் பார்த்துட்டோம்னா வரும். ஏன்னா அதுதான் பிரபுபாதர் டைரக்டா அவர் டிரான்ஸ்லேஷன் பண்ணது அதுலதான். ஓகே, அதுல போனா நமக்கு தெரிஞ்சு போயிடும். நம்ம படிச்சது 9வது ஸ்லோகம் இல்லையா? ஆமாங்க மாதாஜி. முன்னாடியாக எழுந்து நின்று இருப்பாங்க. அதுதான்.
ஓகே, ஆ, இதுதானே 9வது ஸ்லோகம்ல 8 இது. ஆமா. அதான். Thus he immediately stood up with Swayambhu Manu and his son Priyavrata to receive Lord Brahma and offer him respect. அவங்களுக்கு மரியாதை கொடுக்கணும், வரவேற்கவும் வணங்கவும் உடனடியாக எழுந்து நின்றனர். அது எழுந்து நின்றனர் விட்டுட்டாங்க. ஓகே, பிரிண்ட் மிஸ்டேக். ஆமா, ஆமா. சரிங்க. ஹரே கிருஷ்ணா. ஓகே மேம். ஜெய் நீங்க வாசிங்கோ அடுத்த ஸ்லோகம். ஆனா அந்த பின்னாடி பாட்டு படிக்க வேண்டாம், நீங்க அந்த ஒரு பக்கம் மட்டும் படிங்க. ஏன்னா நமக்கு விளக்கம் கொடுக்கறதுக்கு மறுபடியும் ஒரு வாட்டி டைம் ஆயிடும். சரிங்களா? ஹரே கிருஷ்ணா. கலாவதி மாதாஜி ஹரே கிருஷ்ணா. பகவான் हरे कृष्ण माता जी। உபநீதார் அனஹ சுப்த வாக்பகேனாதி தராமுததி உதித குணகணாவதார சூஜயः பிரியவ்ரதம் ஆதி புருஷஸ்தம் ததய அசாவலோக இதி கோவாச. எஸ் வாசி. हरे कृष्ण माता जी। भगवान अभिभारत तत् उपनीतार्घन सुप्त माघो नदी ताराम उदित गुण गाणवदार सुजयः प्रियव्रतम आदि पुरुषस्तं सदयः सावलोक इति होवस। பகவான் பிரம்மதேவன் அபி மேலும் பாரத ஓ பரிச்சித்து மன்னனே தத் அவர்களின் உபநீத முன்னே வந்து அர்ஹன பூஜை பொருட்களுடன் சுத்த வேதமரபின்படி வாகேன வாக்கினால் அதிகாரம் உயர்வாக உதித்த போற்றினர் குணகண குணங்களின் அவதார இறங்கி வந்த காரணத்தினால் சூஜயக அவரது பெருமைகள் பிரியவிரதனுக்கு ஆதி புருஷர் தம் அவருக்கு சதய கருணையுடன் ஹாச புன்னகையுடன் அவலோக அவரது பார்வை இது இவ்வாறு உறுதியுடன் உவாச கூறினார். மொழிபெயர்ப்பு. அன்பிற்குரிய பரிசித்த மன்னனே, இறுதியில் பிரம்மதேவன் மேல் லோகத்திலிருந்து பூலோகத்திற்கு இறங்கி வந்தவுடன் நாரத முனிவர் சுயம்பவமனு பிரியவிரதன் மூவரும் எழுந்து முன்னே வந்து பூஜை பொருட்களை முன்வைத்து தேவ மரபிற்கு ஏற்ப உயர்ந்த மொழிகளினால் அவரை போற்றினார். அச்சமயம் பிரபஞ்சத்தின் ஆதி புருஷரான பிரம்மதேவன் பிரியவிரதன் மீது கருணை கொண்டு கனிவுடன் அவரை நோக்கி புன்னகை புரிந்தவாறு பின்வரும் வார்த்தைகளை கூறலுற்றார். பொருளுரை. சத்தியலோகத்திலிருந்து இறங்கி பிரம்மதேவன் பிரியவிரதனை காண வந்தார் என்னும் அச்செய்தி மிகவும் முக்கியத்துவம் வாய்ந்தது. நாரத முனிவர் பிரியவிரதனுக்கு ஆன்மீக வாழ்வின் முக்கியத்துவம், ஞானம், துறவு மற்றும் பக்தியை பற்றி உபதேசிப்பதற்காகவே வந்திருந்தார். நாரத முனிவரின் உபதேசங்கள் ஒருவரை சுண்டி இழுக்கும் என்பதை பிரம்மதேவன் நன்கு அறிவார். ஆகையினால் பிரம்மதேவன் தான் தனிப்பட்ட முறையில் கந்தமாதன மலைக்கு மாதாஜி இருங்க, மறுபடியும் படிக்க வேண்டாம். ஓகே, ஆல்ரெடி மாதாஜி படிச்சிருக்காங்க, அதனால படிக்க வேண்டாம். உங்களை மியூட் பண்ணியிருக்கேன். ஏன்னா இதுதான் ஒன்லி வே. ஏன்னா நான் சொல்லும் போது யாருக்குமே கேட்க மாட்டேங்குது. ஓகே, ஆல்ரெடி மாதாஜி படிச்சதுனால நீங்க படிக்க வேண்டாம். நாளைக்கு வேணா இன்னொரு ஸ்லோகம் நீங்க படிங்க. ஓகே, ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. நாம இப்போ 7வது ஸ்லோகத்துல இருந்து பார்ப்போம். அத்தஹ பகவான் ஆதிதேவ ஏதஸ்ய குணவிகர்ஷய பரிப்ரும் அனானுத்யான தவசித சகவ ஜகத் அபிப்ராய ஆத்மயோனிர் அகில நிகம நிஜகன பரிவேஷ்டிதஹ ஸ்வபவனாத் அவததார. இப்ப மொழிபெயர்ப்பு. சுகதேவ் கோஸ்வாமி தொடர்ந்து பேசுறார். யாருக்கு எடுத்துரைச்சுட்டு இருக்கார்? பரீட்சித் மகாராஜாவுக்கு. இப்பிரபஞ்சத்தில் முதலில் பிறந்தவரும் இல்லையா. ஸோ இவருக்கு கூட அதாவது நம்ம எல்லாருக்குமே தாய் தந்தை கூட தான் நாம் எல்லாருமே இந்த இடத்துல ஜனித்திருக்கோம் இல்லையா.
ஈவன் பிரம்மதேவர் கூட ஒரு ஜீவாத்மா தான், ஆனா அவருடைய பிறப்பு டிஃபரெண்ட் இல்லையா? பகவானுடைய நாபியிலிருந்து தோன்றியவர் இல்லையா? தாயும் தந்தையுமாக இருக்கிறது அவருக்கு பகவான் ஒருத்தர் தான். ஓகே, ஸோ நம்மள மாதிரி கிடையாது அப்படிங்கிறது அவருடைய பிறப்புமே விசேஷமானது என்பதை நம்ம தெரிஞ்சுக்கணும். இகபர செயல்களின், அதாவது இந்த உலகத்து செயல்களின் வளர்ச்சிக்கு அவரே எப்பொழுதும் பொறுப்பாவார். நாம் இங்க என்ன நிகழ்கின்றதோ அது அனைத்திற்குமே மூலமாக இருப்பவர் அவர்தான் இல்லையா? எல்லா இரண்டாம் சிருஷ்டி அனைத்துமே அவருடைய பொறுப்புல பகவான் கொடுத்திருக்கார். அதுவுமே எப்படி? பிரம்மதேவர் வந்து அநேக ஆண்டுகள், அது 1000 ஆண்டுகள் வந்து பார்த்தீங்கன்னாக்கா அவர் வந்து தவம் இருந்துதான் அவருடைய ஹிருதயத்துல வந்து பகவான் ரத்தின சிம்மாசனத்தில் இருந்து கொண்டு காட்சி அளித்து அவருக்கு வேத ஞானத்தை எல்லாம் வழங்கினார் என்று சொல்லப்படுகிறது. ஸோ அதனால் அந்த வேதங்களை கொண்டு அவர் சிருஷ்டிக்க செய்கிறார். இந்த 4 வர்ணங்களை கொண்டு இந்த பிரபஞ்சம் ஆளப்படணுன்றது அது எல்லாமே அவருடைய, அதாவது பகவானுடைய அறிவுறுத்தல் எல்லாமே அவ்வாறே வந்து பிரம்மதேவன் வந்து பெற்றார் இல்லையா? முழுமுதற் கடவுளிலிருந்து நேரடியாக பிறந்தவர் இல்லையா? அதாவது கர்ப்போத கசாய் விஷ்ணுவிடமிருந்து நேரடியாக பிறந்தவர் ஆதலினால் பிரபஞ்ச படைப்பின் நோக்கத்தை அவர் நன்றாக அறிவார். இந்த பிரபஞ்சம் எதற்காக படைக்கப்படுகிறது என்பதும் பிரம்மதேவருக்கு தெரியும் இல்லையா? அதாவது இது தற்காலிகமான படைப்பு, சில காலம், அதாவது பகவானுடைய அந்த, அதாவது ஒரு பிரபஞ்சத்தினுடைய படைப்பு மற்றும் அழிவு, இந்த இடைப்பட்ட காலம் வரைக்குமே இந்த இடத்துல எல்லாமே வந்து படைக்கவும் படணும், ரட்சிக்கவும் படணும், அழிக்கவும் படணும். இது போய் நடந்துட்டே இருக்கும் உள்ளுக்குள்ள. உயிர்வாழிகள் அண்டம் வந்து ஒரு முறை படைக்கப்படுகிறது, ரட்சிக்கப்படுகிறது, மேலும் அனைத்தும் இறைவனுக்குள்ளே சென்று அடங்குகிறது இல்லையா? இது ஒன்று. ஆனால் ஒவ்வொரு அண்டத்திற்குள்ளுமே பிரம்மாவால வந்து இந்த 14 லோகங்கள்ல வந்து ஜீவன்கள் வந்து படைக்கப்படுகின்றனர், அழிக்கப்படுகின்றனர் மற்றும் ரட்சிக்கவும் படுகின்றனர். இந்த செயலும் தொடர்ந்த வண்ணமே இருக்கும். அதனால் அவர் தனது செயல்கள் அனைத்தையும் பிரபஞ்சம் முழுவதின் நன்மைக்கே அர்ப்பணிக்கிறார். ஸோ இந்த ஒரு நோக்கத்தை தான் நம்ம மைண்ட்ல வச்சுக்கணும். இந்த நோக்கத்தினால்தான் பிரியாவர்த்தனை வந்து தவ வாழ்க்கையை விட்டுட்டு, ஏன்னா அவருடைய கடமை அது இல்லையா? ஸோ இறைவன் தனக்கிட்டு இருக்கக்கூடிய கட்டளையை அவர் நிறைவேற்றணும். அதனால படைக்கும் தொழிலுக்கு என்னெல்லாம் சப்போர்ட் தேவையோ அந்த வேலை வந்து அவர் கண்டிப்பா கேட்பார் இல்லையா? அதுதான் இந்த இடத்துல வந்து பிரியாவர்தனை வந்து, ஏன்னா பிரச்சேத்தர்கள் ஆன பிறகு பெருசா வந்து இந்த பிரபஞ்சத்தை ஆளக்கூடியவர்கள் யாரும் கிடைக்காததுனால மீண்டும் போயிட்டு, அதாவது உத்தான பாதனுடைய இது முடிஞ்ச பிறகு இப்ப இருக்கிறது யாரு? பிரியாவர்தன் தான். ஸோ அவருடைய பரம்பரையை வந்து எடுத்துட்டு வரணும் அப்படிங்கிறதுக்காக வந்து பாக்குறாரு. ஏன்னா அது வரைக்குமே வந்து பிரியாவர்தன் வந்து தவ வாழ்க்கையில் ஈடுபட்டு இருக்கார் என்பது சொல்லப்பட்டிருக்கு. இச்சக்தி மிக்க பிரம்மதேவன் அவரது துணைவர்களும் வேத உருவங்களும் சூழ்ந்து வர மேல் உலகம், டாப் மோஸ்ட் உலகம், நம்ம 14 லோகத்துல இது பிரம்ம உலகம். அவருடைய லோகத்திலிருந்து இளவரசர் பிரியாவிரதன் தியானம் செய்து கொண்டிருந்த இடத்திற்கு வந்தார். பிரம்மதேவன் வந்து சேர்ந்திருக்கார். பரமாத்மாவான பகவான் விஷ்ணுவே எல்லாவற்றுக்கும் ஆதாரம். வேதாந்த ஆத்திரம் ஜென்மாதியஷ்ய, ஆத்திரம் இல்லது சூத்திரம், வேதாந்த சூத்திரம். ஓகே, முதல் சூத்திரம் என்ன சொல்லுங்க? அதாதோ பிரம்ம ஜிக்னாசா, இது 2வது சூத்திரம். ஓகே, ஜென்மாதியஷ்ய யதஹ, பகவான் விஷ்ணுவிடமிருந்து பிரம்மதேவன் நேரடியாக பிறந்ததினால் அவர் ஆத்ம யோனி என்று அழைக்கப்படுகிறார். பகவான் என்னும் வார்த்தை பொதுவாக வெறுமனே விஷ்ணுவுக்கு மட்டும்தான், அதாவது பகவானுக்கு மட்டும்தான் சொல்லுவாங்க. ஆனா சில இடங்கள்ல பிரம்மருக்கும், சில இடங்கள்ல ஈவன் ருத்திரருக்கும் இல்லையா சொல்லப்படுகிறது. ஏன்னா அந்த குவாலிட்டிஸ் வந்து அந்த இடத்துல எக்ஸிபிட் ஆகும் பொழுது வந்து அவ்வாறே அவர்களுக்கு வந்து செயல்படப்படும், அவங்களுக்கு அவ்வாறே அழைக்கப்படுகிறார்கள். அதை நாம தெரிஞ்சுக்கிறோம். இங்கே சில நேரங்களில் மிகச்சிறந்த தேவர்களான பிரம்மர், நாரதர், சிவபெருமான் போன்றோர் கூட பகவான் என்றே குறிப்பிடப்படுவர் இல்லையா? ஏனென்றால் அவர்கள் முழுமுதற் கடவுளின் நோக்கத்தினை நிறைவேற்றுபவர்களாக அவர்கள் ஆற்றக்கூடிய செயல்களுடைய அந்த தருணத்துல அவர்கள் ஆற்றக்கூடிய காரியம் அப்படிப்பட்டதா இருக்கும். ஸோ இங்க 2ஆம் படைப்பு என்பது பகவான் நேரடியாக இல்லை, பிரம்மர் மூலியமா எல்லாம் செய்ய வைக்கிறார் இல்லையா? ஞானத்தை கொடுத்து செயல்படுத்துகிறார். அதனால இந்த இடத்துல பகவான் என்று யாருக்கு சொல்லப்படுகிறது? பிரம்மருக்குமே சொல்லப்படுகிறது. சில இடங்கள்ல தான், எல்லா இடத்துலயுமே கிடையாது. ஸோ அந்த பர்டிகுலர் இடத்துக்கு தகுந்த மாதிரிதான் அது பேசப்படுகிறது. ஏனென்றால் அவர் இப்பிரபஞ்சத்தின் துணை படைப்பாளர், செகண்டரி கிரியேஷன் இல்லையா? விசர்க்கத்தை அவர் தான் பண்றார். அவர் எப்பொழுதும் உலக செயல்களில் மகிழ்வதற்காக பௌதிக உலகத்துக்கு வந்திருக்கும் கட்டுப்பட்ட ஆத்மாக்களின் நிலையினை எவ்வாறு
முன்னேற்றுவது என்பது பற்றி அவரது சிந்தனை கொண்டிருக்கிறது. ஏன்னா இந்த அங்கெல்லாம் பகவானை மறந்துதான் இந்த இடத்துல அனுப்பி வச்சிருக்காங்க. இங்க வந்த பிறகு கூட இவங்க அதிலேயே ஆழ்ந்து தங்களுடைய நிலையை அழித்து கொள்ளக்கூடாது. மேலும் இறை தொண்டு பண்ணி அவங்க இறைவனுடைய திருவடிகளை சேரணும்ன்ற அந்த ஒரு குறிக்கோள் பிரம்மதேவருக்கு இருக்கு. அந்த ரெஸ்பான்சிபிலிட்டி வச்சிருக்காரு இல்லையா? அததான் இந்த இடத்துல சொல்ல. அதனால்தான் ஆட்சி பண்ணக்கூடியவனுமே ஆன்மீகத்தில் திளைத்திருக்கும் போது அந்த நாடு மேன்மை வரும். செயின்ட்லி கிங்ஸ் தான் ரூல் பண்ணாக்க அந்த இடம் நல்ல ஒரு ஆட்சி கிடைக்கும். அதே ஒரு சூத்திரன் ஆண்டால் அந்த நாடு முன்னேற்ற பாதைக்கு செல்லாது. ஓகே, என்னென்ன அத்தகைய ஞானம் என்பது அவங்களுக்கு கிடையாது. சூத்திரர்களுடைய குணாதிசயம் என்னது? ஆவித்யை இல்லையா? அவங்க ஆவித்யன்னா வெறுமனே பௌதிக லாபம் மட்டும்தான் இருக்கும். ஆன்மீகத்தை பத்தி அவங்களுக்கு சம்பந்தம் எதுவுமே இருக்காது. மேலும் அவர் எப்போதும் உலக செயல்களில் மகிழ்வதற்காக பௌதிக உலகத்திற்கு வந்திருக்கும் கட்டுப்பட்ட ஆத்மாக்களின் நிலைமையை எவ்வாறு முன்னேற்றம், எப்படி உங்களை மேலும் கொண்டு வர்றது அப்படிங்கிறது அவருடைய சிந்தனை நிகழ்ந்த வண்ணமே இருக்கும். ஸோ மேலும் இக்காரணத்தினாலே அவர் வேத ஞானத்தினை அனைவருக்கும் வழிகாட்டியாக இருக்கும் வண்ணம் இப்பிரபஞ்சம் முழுவதுமே பரப்புகிறார். அவருமே இதை எடுத்துரைக்கிறார். வேத ஞானம் என்று சொல்லப்படுகிறது. வேத ஞானமானது பிரவர்த்தி மார்க்கம் மற்றும் நிவர்த்தி மார்க்கம். பிரவர்த்தி மார்க்கம் என்பது நம்மளை பந்தப்படுத்தும். நிவர்த்தி மார்க்கம் என்பது நம்மளை அதாவது மோட்சத்திற்கான இது கொடுக்கும் இல்லையா? சோ நிவர்த்தி மார்க்கம் என்பது புலன் இன்பத்தை புறக்கணிப்பதாகும். பிரவர்த்தி மார்க்கம் என்பதோ உயிர்கள் புலன் இன்பத்தை அனுபவித்து அப்பாதையிலே அவர்கள் வீடு பேறு பெற்று முழுமுதற் கடவுளை அடைவதற்குரிய வழியாகும். அப்படின்னா ஒரு காலகட்டங்கள் வரும்பொழுது நாம் அனுபவித்துக் கொண்டு எல்லா பௌதிக செயல்களுமே சலிப்பு என்பது கண்டிப்பாக வரும். நம்ம எதையுமே ஒரே செயலை நம்ம திருப்பி திருப்பி செய்துட்டே இருந்தோம்னா அதுல நமக்கு முன்னேற்றம் இருக்காது இல்லையா? அதான் நம்முடைய வாழ்க்கைக்கு முன்னேற்றம் இருக்காது. அதனாலதான் எந்த பௌதிக செயலுமே சுலபமாக சலித்து விடக்கூடியது. ஆன்மீகம் ஒண்ணுதான் நமக்கு சலிக்காது. ஆனா பௌதிகம் என்பது எப்போதுமே சலித்து விடும். அதனால நம்ம கடைசியில ஒரு நாள் வெறுப்பை தான் நம்ம எடுத்துட்டு வரும். ஒரு சேச்சுரேஷன் இதுக்கு மேல இங்க இந்த இடத்துல அனுபவிக்கிறதுக்கு எதுவுமே இல்லைன்னும் போது வாழ்க்கையில வெறுப்பு தட்டும் இல்லையா? அதன் பிறகு உண்மை ஞானத்தை தேடுவதற்கான மார்க்கத்தையும் நாம தேட ஆரம்பிப்போம். அதையுமே நம்ம அடைய பெறுவோம். ஸோ இதெல்லாம் நம்ம அதாவது பிரவர்த்தி மார்க்கம் காலம் எடுத்துக்கும். அதாவது நம்ம இந்த பிறவிலேயே அதை நம்ம முடிப்போமான்றது தெரியாது. ஆனா நிவர்த்தி மார்க்கம் அப்படி கிடையாது. பௌதிக செயல்கள்ல இருந்து துறந்து இல்லையா? அப்படின்னா அந்த செயல்களுடைய பலன்கள்ல இருந்து துறக்கிறது இதெல்லாமே ஸோ கடமையாக ஆற்றிவிட்டு அவங்க பாட்டு சென்று விடுவாங்க இல்லையா? அதாவது ஃபுல் அண்ட் ஃபுல் இந்த செயல்கள் செய்யக்கூடாது. அதாவது காமம், குரோதம், லோபம், மதம், அக்ஷரம் இத்தகைய செயல்கள் எல்லாத்துலேருந்தே அவங்க விடுதலை பெற்றிருப்பாங்க. அதுதான் நிவர்த்தி மார்க்கம். ஓகே, ஸோ மேலும் பிரபஞ்சத்தை ஆள்வது என்பது மிகப்பெரிய பொறுப்பு. 100%. நம்ம ஒரு குடும்பத்தையே மேனேஜ் பண்றது கஷ்டம் இல்லையா? 4 பேர் இருக்க குடும்பத்துல காலையில பிரேக்ஃபாஸ்ட் எல்லாருக்கும் சமமானதாக இருக்கிறது செய்யணும் இல்லையா? எல்லாரும் ஏற்றுக்கொள்ள விடத்துல செய்யணும் அந்த வீட்டுல இருக்கக்கூடிய பெண்மணியுடைய. ஏன்னா ஒருத்தர் சாப்பிடலனாலும் அந்த பெண்மணிக்கு மன வருத்தம் இருக்கும் இல்லையா? இந்த மாதிரி ஒரு வீட்டையே நம்மளால மேனேஜ் பண்றது கஷ்டம். இந்த பிரபஞ்ச படைப்பையே மேனேஜ் பண்ணோம்னா அவருடைய செயல்படும் திறனை நம்ம என்ன வார்த்தைகளால நம்மளால விவரிக்கவே முடியாது கண்டிப்பா இல்லையா? பிரம்மதேவர் பற்றி. ஆனால் பிரம்மதேவர் பிரபஞ்ச செயல்களின் பொறுப்பினை ஏற்றுக்கொள்ள பல்வேறு யுகங்களில் பல்வேறு மக்களை நியமிக்க வேண்டியவராகிறார். அதனால ஒருத்தர் ஒரு கம்பெனி இருக்கு, பௌதிகத்திலே எடுத்துக்கோங்க. அவர் முதல்ல ஆரம்ப கட்டத்துல ஸ்டார்ட் பண்ணும் பொழுது அவரே போய் செஞ்சுட்டு இருந்திருப்பார். அவரே டெலிவரி பாயா இருந்திருப்பார். அவரே ஐட்டம் வாங்கியிருப்பார் இல்லையா? அவரே பில் பண்ணியிருப்பார். அவரே கொடுத்திருப்பார். இது ஒரு சிம்பிள். ஆனா அந்த கம்பெனி வளரும் பொழுது அந்த ஒரு மனிதரே கண்டிப்பாக செயல்படுத்த முடியாது. அடுத்து ஒரு 2 பேர், அடுத்து 4 பேர், அடுத்து ஒரு 8 பேர் அப்படின்னு என்ன ஆகும்னாக்கா மல்டிப்ளை ஆயினே போகும் இல்லையா? அப்போ டைரக்டா அந்த ஓனர் எதுலையுமே மூக்க நுழைக்க மாட்டார். ஆனா இந்த பொறுப்புள்ளவங்க கிட்ட இருந்து எல்லா விஷயங்களுமே அவர் கேட்டு தெரிஞ்சுப்பார். பொறுப்புள்ளவங்களுக்கு கைட் பண்ணுவார். அவங்க என்ன பண்ணுவாங்க, அவங்க டீமுக்கு எடுத்துட்டு போவாங்க. இதுதான் பௌதிகத்திலேயே நாம பார்த்துட்டு இருக்கோம் இல்லையா? அது போன்றதுதான் இந்த உலக வாழ்க்கையில இருக்கக்கூடிய இந்த பொறுப்புள்ள தேவர்களுடைய செயல்படும் திறன் இல்லையா? அவங்க இன்னொரு செட் ஆஃப் பீப்புளுக்கு கொடுத்துருப்பாங்க. அவங்க இதெல்லாம் பரிபாலிப்பாங்க. ஓகே, ஹரே கிருஷ்ணா. ஆனா குவாலிஃபிகேஷன் எல்லாம் பாத்தீங்கன்னாக்கா அதுக்கான குவாலிஃபிகேஷன் இருக்கிறவங்களுக்கு தான் அது வழங்கப்படும். இங்கே
நம்ம பக்தர்களுக்கு என்ன குவாலிஃபிகேஷன், டிவோட்டி என்ற குவாலிஃபிகேஷன் இல்லையா, இறைவனுடைய பக்தர் என்ற குவாலிஃபிகேஷன்ல அதை வந்து வழங்கப்படுகிறது. இதற்கு முந்தைய விளக்கங்கள் இருந்து துருவ மகாராஜாவின் தந்தையான உத்தானபாதன் இப்பிரபஞ்சத்தினை ஆட்சி செய்தாக தெரிகிறது. அதுக்கப்புறம் வந்து துருவ மகாராஜ் வந்த பிறகு அவருமே வந்து மணிமகுடத்தை வந்து துருவ மகாராஜ் கொடுத்துட்டு காட்டை நோக்கி சென்று விடுகிறார் தவ வாழ்க்கை மேற்கொள்ள. துருவ மகாராஜாவுமே பல ஆண்டுகள் வாழ்ந்து அவர் என்ன பண்றார் ஆக்சுவலி, அப்படியே அந்த பரம்பரை வருது. மேல பிருத்து மகாராஜா பார்த்தோம், அடுத்து வந்து பிரச்சேதர்கள் இல்லையா, பிராச்சீன பிரச்சேதர்கள் இது வரைக்குமே நம்ம பார்த்தோம் இல்லையா போன அத்தியாயத்தில். ஏனெனில் அவரது மூத்த சகோதரான பிரியாவதன் துறவரத்தினை தனது வாழ்வின் தொடக்கத்திலேயே மேற்கொண்டார். அவர் செய்யாதனால்தான் உத்தானபாதன் வந்து செய்தார். இவ்வாறு பிரச்சேதர்கள் வரை இப்பிரபஞ்ச அதாவது பிரபஞ்சத்திலிருந்து அதாவது பிரச்சேதர்களிலிருந்து மன்னர்கள் அனைவருமே உத்தானபாதன் மரபினர் ஆவர். பிரச்சேதர்களுக்கு பிறகு தகுதியான மன்னர்கள் யாரும் இல்லாத காரணத்தினால்தான் இப்போ சுயம்பு என்ன பண்றது, அவர் யோசிக்கிறார். தன்னுடைய மூத்த மகன் பிரியாவர்தன் வந்து மீண்டும் வர அவர் வந்து தவம் செய்து கொண்டிருந்த கந்தமாதன மலைக்கு சென்றார். வெறுமனே மலைகளாக இருக்குமாம் அந்த கந்தமாதன மலை, ஒரு இடத்துல ஒரு மாதிரி இருக்கும் இல்லையா. அப்ப அந்த கந்தமாதன மலைக்கு போறார். சுயம்பு மனு பிரியாவர்தனை ஆளும்படி வந்து வேண்டிக் கொண்டார். நீ வந்து இதை வந்து ஆளணும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றார். ஆனா பிரியாவர்தன் அதை மறுத்து விடுகிறார். பிரம்மதேவன் பிரியாவர்தனை சம்மதிக்க செய்வதற்காக சத்தியலோகம் அவரது மேல் உலகத்திலிருந்து இப்ப ஆனாலும் பிறகு என்ன பண்றார், அவருடைய தந்தை இடத்துல போய் முறையிடுகிறார். அதன் பிறகு பிரம்மதேவனுமே அந்த இடத்துல வரார் அப்படிங்கிறதுமே நம்ம பார்க்கணும் இல்லையா. தனியாக வராது இல்லையா, அவர் தனியாக வராம அவரோட யாரெல்லாம் வராங்க, மரிஷி, அத்ரேயர், வசிஷ்டர் மற்றும் அத போன்ற மகரிஷிகளோட சேர்ந்து அங்க வரார். வேத கட்டளைகளை பின்பற்றுவது மற்றும் உலகை ஆளும் பொறுப்பினை வந்து அதாவது ஏற்றுக்கொள்வது என்று இரண்டும் பிரியாவதனுக்கு தவிர்க்க முடியாது இல்லையா. ஒரு புறம் வந்து அங்க அரசாட்சி பண்றதுக்கு யாரும் இல்லை, அந்த பொறுப்பு அவர் தான் ஏற்றுக்கணும். இன்னொன்னு வந்து அவர் பண்ணிட்டு இருக்கக்கூடிய ஆஸ்டாரிட்டிஸுமே வந்து விட முடியாது இல்லையா, அதையுமே அவர் பரிபாலிக்கணும். இரண்டு நிலைகள் இந்த இடத்துல சொல்லப்படும், அது ரெண்டுமே தவிர்க்க முடியாததுன்னு சொல்லப்பட்டது. ஸோ இங்கே மன்னராக அவர் வந்து பொறுப்பினை ஏற்பது வந்து அவருடைய கடமை. ஆனா மேலும் வந்து பக்தி பண்றது அவருடைய பிரதான சேவையும் கூட இல்லையா, ரெண்டுமே அவரால் விட முடியாது. தன்னுடன் அவரை சம்மதிக்க செய்வதற்காகத்தான் பிரம்மதேவன் எப்பொழுதும் உடனிருக்கும் தனது துணைவர்களான வேதங்களின் உருவங்களையுமே அழைத்து வந்திருக்கிறார். ரூபம் அவங்களையுமே அழைச்சிட்டு வர்றாரு. இச்லோகத்தில் முக்கியமான வார்த்தை ஸ்வபாவநாத் என்பதாகும். இது பிரம்மதேவன் அவருடைய இடம் ஸ்தலத்தை வந்து குறிக்கிறார். ஸ்வபாவநாத், பவநாத், ஸ்வபவனம் இல்லையா. அதாவது இந்த ஸ்லோகத்தை நம்ம அந்த வார்த்தை பிரிச்சுன்னா ஸ்வ மீன்ஸ் அந்த வார்த்தை எப்பவுமே நம்முடையது, யார் பேசுறாங்களோ அவங்களுடையது. பவனம் என்றால் அவர்கள் வாழக்கூடிய இடம். ஓகே. ஸோ ஒவ்வொரு தேவருக்கும் ஒரு குறிப்பிட்ட இடம் உண்டு. எல்லா தேவர்களுக்குமே இப்போ சிவபெருமானுக்கு கைலாயம், பிரம்மருக்கு பிரம்மலோகம் இல்லையா, இந்திரனுக்கு தேவலோகம், இப்படி ஒவ்வொரு தேவர்களுக்குமே வந்து அவங்கவுங்களுக்கான அதாவது இருப்பிடம் என்பது உண்டு. தேவர்களின் தலைவனான இந்திரனுக்கும் சந்திர மண்டலாதிபதியான சந்திரனுக்கும் சூரிய கோலத்தின் தலைவனாகிய சூரியனுக்கும் தனித்து இருப்பிடங்கள் எல்லாமே வந்து அந்தந்த கோள்களுக்கு இருக்கக்கூடிய இடங்கள் அந்தந்த நவகிரகங்களுக்கும் அவங்கவுங்களுடைய கோள்கள் உண்டு, அங்கங்கதான் இருப்பாங்க. லட்சக்கணக்கான தேவர்கள் இருக்கின்றனர். விண்மீன்களும் கோள்களும் அவர்களுடைய இருப்பிடங்களாகும். இது பகவத்கீதையிலுமே வந்து நமக்கு உறுதி செய்யப்படுகிறது. யாந்தி தேவ விரதான் தேவா பித்ரு யாந்தி பித்ரு வித்தாக படிக்கிறோம் இல்லையா பூதேந்திரியா. இந்த ஸ்லோகம் வந்து அதாவது நம்ம யாரை வணங்குகிறோமோ அந்த நாட்டுக்கு செல்வோம், நம்ம அந்த உலகத்திற்கு செல்கின்றோம். சிவபெருமானை வணங்கினால் அந்த அவருடைய இருக்கக்கூடிய இடத்துக்கு கைலாயம் இல்லையா, அந்த இடத்துக்கு நம்ம செல்வோம். பிரம்மரை வணங்கினால் பிரம்மலோகத்திற்கு. ஸோ அப்படி நம்ம எந்த தேவதையை வணங்குறோமோ அந்த இடத்துக்கு நாம செல்லக்கூடிய வாய்ப்பை வந்து பெறுகிறோம். ஹரே கிருஷ்ணா. பேக்ரவுண்ட் நாய்ஸ் கொஞ்சம் பார்த்துக்கோங்க விஜயகுமாரி மாதாஜி. மேலும் மிக உயரத்தில் இருக்கும் பிரம்மதேவனின் உலகமானது சத்தியலோகம் அல்லது பிரம்மலோகம் என்ற அதுதான் டாப் மோஸ்ட் உலகம். பிரம்மதேவனின் விரிப்பிடம்
சத்தியலோகம் ஆகும். பிரம்மதேவன் அங்கே உறைவதனால் சில நேரம் வந்து அது வந்து பிரம்மலோகம் என்றும் சொல்லப்படுகிறது. ரெண்டுமே ஒண்ணுதான். சத்தியலோகம் என்றால் ஒண்ணுதான், சத்தியலோகம் தான் பெயரு. ஆனா பிரம்மர் வாழ்றதுனால சில சமயத்துல அதை வந்து பிரம்மலோகம் என்றும் சொல்லப்படுகிறது. சா தத்ர தத்ர கனதல உடுபதிரிவ விமானலபீர் அனுபதம் அமர பிரிவுடையோர் அபிஷ்யமானனஹ பதிபதி பதேஷஹ சித்த கந்தர்ப சாத்திய நாசாரண முனி வனர் உகியமானோ கந்தமாதன திரினோ மனோயம் திரினோயம் திருநோனிம் அவபாஷ என்ன உபசர்ப. இந்த பக்கம் ரைட் சைட்ல நம்ம ஸ்ரீல பிரபுபாதர் அவருடைய திருவடிகளுக்கு நம்முடைய நமஸ்காரங்களை சேவிக்கலாம். அடுத்து இப்ப பிரியாவர்தனம் அவருடைய ரதத்தை ஏறி என்ன பண்ணுவார், 7 தீவுகளை வந்து உருவாக்குவார். அந்த இதுதான் இது. பிரியாவர்த மன்னர் இப்பிரபஞ்சத்தினை ஆட்சி செய்து கொண்டிருந்த பொழுது சக்தி மிக்க சூரிய தேவனின் அந்த இதுல வந்து ரதத்துல போயிட்டு சுற்றி ஒரு முறை அதிருப்தி அடைந்தார். தமது ரதத்தில் அவர் சுமேரு மலையை சுற்றி வந்த பொழுது சூரிய தேவன் தன்னை சுற்றியுள்ள கிரகங்களை எல்லாம் ஒளிமயமாக்கி கொண்டிருந்த பொழுது அதன் தென்பகுதி ஒளி மங்கி இருந்ததாம். அதனால் அவருக்கு வந்து அதிர்ச்சி அடைகிறது. வடபகுதி ஒளி குறைந்திருந்தது அப்படின்னா தென் வட. பிரியாவர்த மன்னனுக்கு இது பிடிக்கவில்லை. அதனால எதற்காக அவர் பிரிக்கிறார் என்று, மேலும் அவருக்கு 10 பிள்ளைகள், அதுல 7 பேருக்கு வந்து 7 தீவுகளா மாற்றுறாரு. ஆனா அதுக்கு மெயின் காரணம் வந்து பிரகாசம் வந்து ஒரு பக்கம் இருக்கு, ஒரு பக்கம் இல்லை. இந்த பக்கம் வந்து பிரகாசம் இடதுபுறம் பிரகாசம் இருந்தா இந்த பக்கம் ரைட் சைட்ல இருக்கிறது வந்து பிரகாசம் இல்லை, இருளாக இருந்தது என்பது அது அவருக்கு பிடிக்காம போயிட்டு. யாருக்கு? பிரியாவர்தனுக்கு இல்லையா? அதனால் பிரபஞ்சத்தில் இரவில் கூட பகல் ஒளி இருக்க வேண்டும் என்று அவர் தீர்மானித்தார். அவர் சூரிய தேவனின் கோள் பாதையில் ஒரு ஒளிமிக்க ரதத்தில் சுற்றி வந்து தன் எண்ணத்தை நிறைவேற்றி கொண்டார். எப்படி இந்த இரவு பகல் வர்றதுன்னு தெரியுமா உங்களுக்கு? பெரிய அன்ன வாகனத்தினை கண்ணுற்றதும் பிரம்மதேவன் வந்துவிட்டார் என்பதை நாரத முனிவர் புரிந்து கொண்டார். ஆகையினால் அவரும் சுயம்பு மனுவும் அவரது மைந்தன் பிரியாவர்தன் உடனே எழுந்து நின்றார். இப்போ பிரியாவர்தன் வந்து எழுந்து நிற்கிறார். மேலும் பகவான் அவருடைய கருட வாகனத்தில் வந்ததை கண்ணுற்ற நாபி மன்னரும் அவரது புரோகிதர்களும், இது அவங்களுடைய வம்சம் வரதுக்கூடியது. ஓகே, நாபி எல்லாருமே திடீரென்று பெரும், அதாவது சகாக்களும் தங்களை திடீரென்று பெரும் செல்வத்தை பெற்ற பிச்சைக்காரர்களை போல் உணர்ந்தனர். அதாவது அவர்கள் பகவானை மிகவும் மரியாதையுடன் வர அப்படின்னா இந்த இடத்துல ஒரு பியூர் டிவோட்டி. நாபி வந்து ரொம்ப ஒரு உத்தமமான பக்தர். ஸோ மன்னரும் அவரது புரோகிர்களும் சகாக்கள் தங்களை திடீர் சகாக்களும் அந்த வாகனத்துல, அந்த கருட வாகனத்துல வந்து பகவானை பார்த்த பிறகு அவர் வந்து ஒரு பகவான் முன்னாடி தான் பெற்றிருக்கக்கூடிய வைபவங்கள் எல்லாம் வந்து ஒண்ணுமே கிடையாது, ஒரு பிச்சைக்காரன் லெவல்ல தான் அப்படிங்கிறத வந்து உணர ஆரம்பித்தார். அப்படின்னா என்ன அர்த்தம்? இந்த பௌதிகத்துல நாம் எத்தனை பெற்றிருந்தாலும் அது எல்லாமே நாம தற்காலிகமான வைபவங்கள் தான். சில ஆண்டுகள் நம்ம கிட்ட இருக்கும், அதன் பிறகு அது நம்மளை விட்டு நீங்கிவிடும். அதை உணர்ந்துதான் அவர் அவ்வாறு பேசினார். இறைவனுடைய அந்த நித்தியமான அந்த ஸ்வரூபத்தை கண்ட பிறகு இங்க இருக்கக்கூடிய செல்வ வளங்கள் வந்து பெரிய விஷயமே கிடையாது அப்படிங்கிற ஒரு ஃபீலிங் அவருக்கு ஏற்பட்டது. ஓகே, பகவான் ரிஷபதேவர் அவர் நன்னடத்தையுள்ள மகன்களுக்கு உன்னத விஞ்ஞானத்தை உபதேசித்தார். சோ அதன் வழியே வந்தவர் தான் வந்து ரிஷபதேவர், நாபியினுடைய மகனா. நாபி அப்புறம் அவருடைய அம்மா பேரு எனக்கு ஞாபகம் இல்லை. ஸோ அவங்களுடைய மகன் வந்து ரிஷபதேவர். ஓகே, ஸோ மேருதேவி மாதாஜி. மேருதேவி மேருதேவி படிப்போம் நம்ம பின்னாடி வரும். ஸோ அவங்களுக்கு மகனாக இவர் பிறந்தார். இவருக்கு 100 பிள்ளைகள். ஓகே, ஸோ அவரும் ரியலைஸ்டு சோல், அதாவது ஆத்ம சுத்தத்தை பெற்றவர். மேலும் வந்து அவர் தன்னுடைய பிள்ளைகளுக்கு எல்லாமே 5வது சாப்டர்ல தான் உபதேசம். இந்த பிக்சர் வந்து 5ஆம் சாப்டர்ல வரும், 4வது சாப்டர் கண்டினியூஷன் 5லயும் பார்க்கலாம். அதன் பிறகு அவர் அதை உபதேசம் பண்ணிட்டு இப்படி அவதூதா மாதிரி போயிடுவார். ஓகே, ஸோ அந்த மாதிரி வந்து ஒரு விடியற் காலையில எழுந்து அவர் கிளம்பி போயிடுவார், சொல்லாம கொள்ளாமலே. ஓகே,
அந்த மாதிரி எதிர்காலத்தில் அவர்கள் இவ்வுலகினை நல்ல முறையில் ஆட்சி செய்ய வேண்டும் என்று கருதி அவர் இவ்வாறு கூறினார் இல்லையா. உன்னத விஞ்ஞானத்தை உன்னத விஞ்ஞானம் என்பது எது? பகவான், அதாவது அந்த மெய்ஞானத்தை பற்றியது. அதை பற்றி தனக்கும் அவருக்கு இருக்கக்கூடிய சம்பந்தத்தை பற்றி எல்லாமே தன்னுடைய பிள்ளைகளுக்கு எடுத்துரைச்சு சென்றார். அவதூதர் என்பவர் மிகச் சிறந்த மகானாக மாறிய கவலைகள் எதுவுமின்றி பகவான் ரிஷபதேவர் மக்கள் மத்தியில் குருடரை போல மற்றும் ஊமை மனிதனைப் போல ஒரு பேய் போல புத்தி நிதானம் இல்ல மனிதனைப் போல திரிந்து வந்தார். உண்மையிலே அப்படி கிடையாது. அவர் கான்சியஸ்னஸ் பக்காவா இருந்தது. ஆனா வெளி தோற்றத்துல மட்டும் அவர் அவ்வாறு இருந்தார் என்று நம்ம படிக்கிறோம். ஏன்னா இல்லைன்னா சகஜ்யா மாதிரி ஆயிடுவான். அதுதான் உண்மை. எதற்கு இந்த ரிஷி முனிகள் எல்லாமே நிறைய பேசாம இருக்காங்கன்னா காரணம் இதுதான் இல்லையா. ஒண்ணு, தன்னுடைய நிலை, அதாவது நிலையை பத்தி அவங்க வருத்தப்படல, தன்னுடைய உணர்வு பாதையில போயிட்டு இருக்கக்கூடிய அவங்க அதை நன்முறையில அடைய பெறணுன்றதுக்கான அவருடைய முயற்சிகள் பாத்தீங்கன்னாக்கா இந்த பிரஜல்பா, இந்த இதெல்லாம் லௌல்யம், இதுக்கு எல்லாமே அவங்க வேறு வழி இல்லாம அதுக்கு அவங்க ஆட்கொள்ளப்பட்டால் அதை தவிர்க்கிறதுக்காக தான் அவங்க என்ன பண்ணுவாங்கன்னாக்கா மூடமாகவும் இல்லையா, அதான் பேசவே முடியாது, காது கேட்காது இல்லையா. இந்த மாதிரி எங்க பார்த்திருக்கோம் சொல்லுங்க. பரத மகாராஜா தான் பிற்காலத்துல அப்படி ஆகுவார் ஆக்சுவலி. ஓகே, ஜடபாரதராஜ். ஸோ அவர் அந்த மாதிரியே இருப்பார், டம் அண்ட் டெஃப் மாதிரி. ஓகே, பரத மகாராஜா அந்த மானை வளர்ப்பதில் பற்றுக்கொண்டு ஆன்மீக முன்னேற்றத்திற்கான யம நியமங்களை மறந்து படிப்படியாக பரமபுருஷரை வழிபடுவதே மறந்து போனார். அவர் வழிபாடுறதையே மறந்து போயாச்சு. ஓகே, தனது விக்கிரகம் வெடித்து அதுல இருந்து வெளியே வந்த பத்ரகாளி, ஏன்னா ஜடபாரதரை அங்க இருக்கக்கூடிய டைகாட்ஸ்ன்னு சொல்லுவாங்க அப்படின்னா அந்த வழிபோக்கர்கள்ல இருக்கக்கூடிய திருடர்கள் இல்லையா. ஸோ அவங்க என்ன பண்ணுவாங்க, ஜடபாரதரை அழைச்சிட்டு வருவாங்க காளிக்கு பலி கொடுக்கலாம்னு சொல்லிட்டு. அங்க இருக்கக்கூடிய காளி என்ன பண்ணும், அவருக்கு எல்லாமே நல்லா துணியெல்லாம் போட்டு இல்லையா அவரை இன்னும் வதைக்கணும், காளிக்கு காவு கொடுக்கணும்னு நினைச்சேன், அதாவது நரபலி. ஸோ அந்த இது மானுட பரதனை போல அதாவது கொல்ல விரும்பிய துஷ்டர்கள் மற்றும் திருடர்கள் தலைகளை அப்போ காளி தேவி என்ன பண்றனாக்கா ஷி கம்ஸ் அவுட். ஏன்னா அவருக்கு பக்தரை பற்றி தெரியும் இல்லையா, நல்லா வெளியே அங்க வந்திருந்த அந்த திருடர்களை கொள்கிறார் ஆக்சுவலி இல்லையா. இலாவிரத வருஷத்துல இது பூமண்டல பத்தி ஃபர்ஸ்ட் 15 அத்தியாயங்கள் பிரியாவர்தனுடைய லைனேஜை பத்தி படிப்போம், அதோட அங்க முடியறது. அதன் பிறகு நாம படிக்கிறது இந்த பிரபஞ்சத்தை, நம்ம எப்படி இந்த பூமண்டலம் இருக்கு இல்லையா. ஸோ இதெல்லாமே நம்ம படிப்போம். ஒவ்வொரு இதுவுமே எவ்வாறு இருக்கிறது இன்டர்னலி, இந்த பூமண்டலம் எப்படி இல்லையா, இன்னர் சர்க்கிள் என்ன அப்படிலாம் ஒன்னொன்னா நம்ம படிக்க ஆரம்பிப்போம். ஓகே, அந்த சுத்தி என்னென்ன கடல்கள் இருக்கு இதெல்லாமே ரொம்ப டீட்டெயிலா இந்த காண்டம் ரொம்ப டெக்னிக்கல் காண்டம். ஓகே, 16வது சாப்டர்ல இருந்து 26 சாப்டர் நினைக்கிறேன் தெரிஞ்சு இந்த காண்டத்துல இருக்கிறது மொத்தமே. அந்த லாஸ்ட் 10-11 சாப்டர்ஸ் நீங்க கவனமா மிஸ் பண்ணாம கேட்டுக்கணும். அதுதான் கோலோக சார்ட்டுக்கும் சம்பந்தப்பட்டது. ஓகே, ஸோ அதனால நீங்க கிளாஸை கட் பண்ணாம அட்டென்ட் பண்ணுங்க. ஓகே, ஹரே கிருஷ்ணா. அவரது மனைவி துர்கை உடன் இருக்க 10 கோடி பெண்களினால் சூழப்பட்டிருக்கிறார் என்று இந்த இடத்துல சொல்லப்பட்டது. இது 17வது அத்தியாயத்துல 16வது ஸ்லோகத்துல இருந்து சொல்லக்கூடியது. மேலும் அறியாமையே வடிவமான ஒரு அசுரன் ஒரு சமயம் வேதங்கள் அனைத்தையும் திருடிக்கொண்டு ரசாதல லோகத்திற்கு சென்றான். அதாவது ஒரு அசுரன் வேதங்கள் எல்லாம் எடுத்துட்டு போயிட்டு ரசாதலம் கீழே இருக்கக்கூடிய உலகத்துக்கு. ஆனால் பகவான் ஹயக்ரீவர் வேதங்களை கைப்பற்ற பிரம்மதேவன் வேண்டிக் கொண்டதினால் அவரிடம் திருப்பி அளித்தார். ஸோ அங்கே அந்த அசுரனிடத்துல இருந்து பெற்று அதன் பிறகு அதை யாருக்கு ஒப்படைக்கிறார், பிரம்மருக்கு ஒப்படைக்கிறார். அசுரர்களின் தலைவனான ராவணன் மனிதனை தவிர வேறு எவராலும் கொல்லப்பட முடியாதவன் என்று ஆணையிடப்பட்டிருந்தது. இதனால் அவனை கொல்ல பகவான் ராமச்சந்திரமூர்த்தி என்ன பண்ணார், ஒரு மனித ரூபத்தில் தோன்றினார். ஓகே, ராமனுக்கும் ராவணனுக்கும் இடையில யுத்தம் பல நாட்கள் நடந்தது என்று சொல்லப்பட்டது. பூமியும் கடல்களும் சொர்க்கலோகங்களும் அவர்களுடைய யுத்தத்தின் வலிமையினால் தொல்லைக்குள்ளாயின இல்லையா. ஒரு யுத்தம் நடக்கும்போது நிறைய அழிவு நடக்கும். அதை
அந்த யுத்தத்தினுடைய வலிமையும் அந்த மாதிரி இருக்கும். அந்த அசுரனின் தோல்வி நெருங்கி விட்டதை வானில் சம்பவங்கள் முன்னறி அறிவித்தன அப்படின்னு மேல இருந்து புஷ்பமலை பொழியறது தேவர்கள். இந்த சூழலை வந்து சொல்ல ஆரம்பிச்சாங்க. கடைசியாக பகவான் விட்ட அம்பு ராவணனின் இதயத்தை அதாவது இரண்டு போல தாக்கியது. அதாவது அவனுடைய ஹிருதயத்தை வந்து தாக்கியது என்று சொல்லப்பட்டது. யமலோகத்தில் ஆயிரக்கணக்கான நரலோகங்கள் உண்டு. ஆனா நம்ம 28 நரலோகங்கள் மட்டும் தான் படிக்கிறோம். ஒவ்வொரு லோகத்தினுடைய செயல்படும் தன்மை படிக்கிறோம். ஆனா எண்ணிலடங்காத நரக உலகங்கள் உண்டு என்பதை நாம புரிஞ்சுக்கணும். பாவம் செய்தவர்கள் இந்த லோகங்களில் புகுந்து பாவத்திற்கு தக்கபடி துன்புற வேண்டும் இல்லையா? நாம யாருக்கு என்ன தீங்கு செய்தோமோ அதே வேதனையை நாம சூக்ஷ்ம உடல்ல கொண்டு நாம அனுபவிப்போம். 5வது காண்டத்தை யார் வாசிக்கிறாங்களோ வாழ்க்கையில அடுத்தவங்களுக்கு துன்பத்தை கொடுக்க கூடாது என்ற எண்ணம் வந்து கண்டிப்பா கொண்டு வந்துருவாங்க. அதை வந்து புரிஞ்சிட்டாங்கனாக்கா. ஏன்னா நாம் அடுத்தவங்களுக்கு செய்யக்கூடிய ஒரு செயல் அது அவங்களுக்கு தீமையானது. ஆனால் அவர்கள் என்ன வலியும் வேதனையை அனுபவிக்கிறாங்களோ அந்த வலியும் வேதனையுமே நாம் அதை அனுபவிப்போம். எப்போ? சூக்ஷ்ம உடல்ல வந்து அனுபவிப்போம். நரக உலகங்களுக்கு தள்ளப்பட்டோம். மது அருந்தும் பிராமணனின் ஐய பானத்திற்கு எடுத்து செல்லப்பட்டு யமதூதர்களால் உருக்கிய இரும்பை குடிக்க செய்யப்படுகின்றன. அதாவது யாரெல்லாம் வந்து குடிகாரர்களா இருக்கிறாங்களோ அவங்களுக்கு என்ன பண்ணுவாங்கனாக்கா அக்னிய வந்து பாத்தீங்கன்னாக்கா அதாவது உருக்கிய இரும்பு. நம்ம கூட இந்த இரும்பு அடிக்கிற இடத்துல நீங்க போனீங்கன்னாக்கா அது அப்படியே வந்து பாத்தீங்கன்னா ஒரு மாதிரி லிக்விட் மாதிரி இருக்கும். அந்த இரும்பை என்ன பண்ணுவாங்கனாக்கா நம்மளை குடிக்க செய்வாங்க. பிறர் மனைவியுடன் உடலுறவு கொள்பவன் இறந்த பிறகு பழுக்க காய்ச்சிய ஒரு பெண் உருவை கட்டி தழுவ வேண்டும். ஸோ ஆலிங்கனம் பண்றது இல்லையா? அதாவது நம்ம டீசெண்டா சொல்லணும்னா ஆலிங்கனம். ஸோ அதாவது அது எப்படி இருக்கும்னாக்கா காய்ச்சிய இரும்பு. இதெல்லாமே வந்து நமக்கு ஒரு மாதிரி ஒரு இல்யூஷன்ல இருக்கிற மாதிரி தோணும். ஆனா உண்மையிலே வலியும் வேதனையுமே அந்த ஜீவாத்மா வந்து இந்த சூக்ஷ்ம உடல்ல ரொம்பவுமே அனுபவிக்குமா. ஓகே, திருடர்கள் சந்தம் அந்த ஒரு இதுக்குமே வந்து நரகத்துக்கு பேர் உண்டு. லாஸ்ட் சாப்டர் நினைக்கிறேன், 26th சாப்டர் தான் அது சொல்றது நினைக்கிறேன், எல்லிஷ் பிளானட்ஸ் பத்தி இல்லையா? இந்த புக்ல நீங்க நரக உலகங்கள் அத்தியாயம் லாஸ்ட் அத்தியாயம் நினைக்கிறேன். கண்டிப்பா அதை நம்ம படிச்சோம்னா வாழ்க்கையில யாருக்குமே வந்து நரகலோகம் பற்றி விளக்கம் இல்லையா? அந்த 26வது அத்தியாயம் நம்ம எல்லாரும் வாசிக்கணும். வாசிச்சா நம்ம அடுத்தவங்களுக்கு இன்னும் நம்ம பக்குவம் அடையறதுக்கான வாய்ப்பு கிடைக்கும். ஓகே, விலங்குகளை உயிரோடு சமைப்பவர்கள் கும்பி பாகம் என்ன நரகத்திற்கு எடுத்து செல்லப்பட்டு யமதூதர்களால் கொதிக்கும் எண்ணெயில் சமைக்கப்படுவார்கள். இதெல்லாம் நம்ம கேட்கறதுக்கு ரொம்ப ரொம்ப பயமா இருக்கு இல்லையா? ரொம்ப பயமா இருக்கு மாதாஜி. ஒரு சின்ன தப்பு கூட செய்யக்கூடாதுன்னு தோணுது. சோ பிரபஞ்ச அழிவு வரும்போது நமக்கு இந்த புக்கினுடைய அட்டையை பாருங்க. இது இந்த அட்டை படம் சிவபெருமான் ருத்ர தாண்டவம் ஆடுறது இல்லையா? 11 ருத்ரர்கள் தாண்டவம் ஆடுவார், முழுவதுமே அழிக்கிறார் என்று சொல்லப்படுவது. ஓகே, இப்போ நாம இந்த ஸ்லோகத்துல பிரம்மதேவன் தனது மிகப்பெரிய அன்னப்பறவை வாகனத்தில் இறங்கியவுடன் சித்தலோகம், கந்தர்வலோகம், சத்தியலோகம், சாரணலோகம் முதலியவற்றை சேர்ந்தவர்களும் மாமுனிவர்களும் தேவர்களும் தனித்தனி விமானங்களில் பறந்து வந்து பிரம்மதேவனை வணங்கி வரவேற்பதற்காக வான் முகட்டினுள் நின்றனர். அதாவது என்ட்ரன்ஸ்ல நின்று இருக்காங்க அவரை வரவேற்கிறதுக்கு. ஓகே, பல்வேறு உலகங்களை சேர்ந்தவர்களும் பிரம்மதேவனை வணங்கி வழிபட்ட போது பிரம்மதேவன் ஒளிரும் நட்சத்திர கூட்டங்களினால் சூழப்பட்ட முழுமதி போல் திகழ்ந்தார். பிரம்மதேவனின் அன்னவாகனம் இறுதியில் இளவரச பிரியாவிரதன் தவம் செய்து கொண்டிருந்த கந்தமாதன மலையின் எல்லையில வந்து அடைந்தது. ஸோ அங்க எல்லாருமே வராங்க. பிரம்மதேவரும் தன்னுடைய வாகத்துல வரார், அன்னவாகத்துல. இதனால் தேவலோகங்களுக்கிடையே அப்பெல்லாமே வந்து டிரான்ஸ்போர்டேஷன் இருந்தது. நம்மள மாதிரி ரோடு தேவையில்லை. அவங்களுடைய டிரான்ஸ்போர்டேஷனே என்னது? ஸ்பிரிச்சுவல் எனர்ஜி தான் இல்லையா? இறைவன் மீது இறைவன் அவங்களுக்கு வந்து ஒரு ஆற்றலை கொடுத்திருக்காரு. அவங்களுக்கு ஸ்பெஷல் பவர்ஸ் உண்டு. அதுவும் அதோட சேர்த்து இறைவனுக்கு தொண்டு ஆற்றுவது இல்லையா? அவர்கள் ஆற்றக்கூடிய கடமைகள் வந்து இறைவன் தொண்டு என்பதுமே வலியுறுத்தப்பட்டிருக்கு இல்லையா? நம்ம படிக்கிறோம். ஸோ அப்படி அவங்கவுங்களுடைய வாகனங்கள்ல கொண்டு சில பேர், இப்ப நாரத மகரிஷிக்கு வந்து எந்த வாகனமே கிடையாது இல்லையா? அவர் எல்லா இடத்துலயுமே தோன்றுவார். அது மாதிரி சித்தர்களுக்கு அந்த மாதிரி இல்லையா? ஸோ இந்த ரிஷி முனிகள் எல்லாமே அவங்க எதையுமே தேவையில்லை, அவங்க வண்டி வாகனமே தேவையில்லை. அவங்க வெறுமனே அவங்களாலே வந்து
வந்து டிரான்ஸ்போர்ட் பண்ணிக்க முடியும். ஓகே, முக்கிய குறிப்பு என்னன்னா இந்த இடத்துல பெரும்பாலும் மலைகளே நிறைந்த இடம் தான் அந்த கந்தமாதன மலையாகும் இல்லையா? அந்த மலையில தான் வந்து அந்த பிரியாவிரதன் வந்து தவம் இருக்கார். 3 சிறந்த மகான்களான பிரியாவிரதன், நாரதன் மற்றும் சுயம்புமனு, இந்த 3 பேர் இல்லையா அம்மலையின் மேல் வந்து அமர்ந்திருந்தனர். யாரு? நாரத மகரிஷி, பிரியாவிரதர் மற்றும் சுயம்புமனு. அப்பதான் பிரம்மதேவர் அவங்க வரார். பிரம்ம சமீதையின்படி ஒவ்வொரு பிரபஞ்சமும் பல்வேறு கிரக அமைப்புகளினால் நிரப்பப்பட்டிருக்கிறது. ஓகே, அதாவது இன்டர்னல் ஸ்ட்ரக்சர் பார்த்தீங்கன்னாக்கா கவுண்ட் ஒன்று மாதிரி தான் இருக்கும். ஆனா அதனுடைய இது வந்து பார்த்தீங்கன்னாக்கா அந்தந்த உலகத்திற்கு தகுந்த மாதிரி இருக்கக்கூடிய வசதி வாய்ப்புகள் தான். அங்க என்ன மாதிரி ஜீவன்கள் வந்து வாழ போறாங்க இல்லையா, அதுக்கேற்றவாறு வந்து அந்த அண்டங்கள் வந்து படைக்கப்பட்டிருக்கு. ஓகே, ஸோ பல்வேறு கிரக அமைப்புகளினால் நிரப்பப்பட்டிருக்கிறது என்றும் ஒவ்வொரு அமைப்பும் தனித்து வளமுடையது என்றும். எஸ், எல்லா இடத்துலையுமே வளம் என்பது கண்டிப்பா உண்டு. ஆனா அதை நாம தான் நிறையவே சுரண்டோம். ஒருத்தருக்கு கிடைக்க வேண்டிய கோட்டாவை நாமளே சேர்த்து எடுத்துறோம் இல்லையா? உதாரணமாக உதாரணமாக சித்த லோகத்தை சேர்ந்தவர்கள் யோக சித்திகளின் சக்திகளில் மிகவும் முன்னேறியவர்கள் இல்லையா? அஷ்டாங்க பயிற்சியில அவர்கள் விமானம் மற்றும் மின்கலம் உதவியின்றியே வானில் பறக்கும் சக்தியுடையவர்கள் அப்படியே வந்து பறக்கிறது. ஸோ அதாவது அவங்களுக்கு கிடைச்சிருக்கக்கூடிய அந்த ஆன்மீக ஆற்றல் வந்து அவங்கள அதை செய்யறதுக்கான வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுக்கிறது. ஸோ அவ்வாறே அந்த ஆற்றலை கொண்டு அவர்களால் செல்ல முடிகிறது. அதுபோல் கந்தர்வ லோகம் கூட வந்து பாடல்கள், ஆடல் பாடல்களுக்கு அவங்க இல்லையா சங்கீத அறிவியல் சேர்ந்தவர்கள் ஆவர். சத்தியலோகத்தை சேர்ந்த அனைவரும் மாமுனிவர்கள் ஆவர். ஏன்னா அங்கிருந்து டைரக்டா வைகுண்டம் போறது நெக்ஸ்ட் எக்ஸிட் அதுதான். ஸோ பிரம்மலோகத்துக்கு ஃபார் எக்ஸாம்பிள் தியான பயிற்சி செய்யறவங்க வந்து அக்னி உலகம் 3rd கேண்டோல நம்ம படிச்சிருக்கோம், பியூரிஃபிகேஷன். ஏன்னா மேலும் ஒவ்வொரு உலகம் சொர்க்கலோகத்துக்கும் வருவாங்க. அங்க இருக்கக்கூடிய அந்த வைபவங்களை கண்டு அவங்க ஏதாவது ஈர்க்கப்பட்டு விட்டால் அவங்க அங்கே இருந்துட வேண்டியதுதான். அதுல இருந்து வெளியே வந்தாதான் நெக்ஸ்ட் லோகத்துக்கே போக முடியும். அதனால வைபவங்களை பற்றியான அந்த ஆசைகளே துறக்கணும் ஒரு ஞானி ஆனவன். அதனால படிப்படியா ஒரு உலகத்தையுமே தாண்டி அவன் செல்கின்றான். ஸோ இறுதியில வந்து அதாவது பகவானை திருவடிகள் சேர்த்துக்கான அந்த ஒரு உலகத்துக்கு செல்கின்றான். கிரகங்களிடையே தொடர்பு ஐயத்துக்கு இடம் இருந்தது. அங்க ஏதோ ரோட் ஃபெசிலிட்டி கிடையாது, பேஸ்ட் ஆன் த டிரான்ஸ்போர்டேஷன். பல்வேறு கிரகங்களை சேர்ந்தவர்களும் ஒரு கிரகத்திலிருந்து மற்றொரு கிரகத்துக்கு போய் வந்துட்டு தான் தேவர்கள் எஸ்பெஷலி இல்லையா அவங்க நிறையவே வரக்கூடியவர்கள் தான் இந்த இடத்துல. இப்பயுமே வந்து தேவர்கள் வருகிறார்கள் என்று சொல்வது உண்டு. ஆனால் அவர்களை பாதங்கள் வந்து தரை மீது படுவது கிடையாது. ஏன்னா இது ஃபுல் அண்ட் ஃபுல் என்னது கண்டாமினேஷன் இல்லையா? அதனால வந்து அவங்க பதங்கள் வைக்கிறது கிடையாது. ஸோ சந்திர மண்டலத்துக்கு செல்லும் முயற்சியில் நாம் சந்திரன் எல்லாமே நம்ம அனுப்புற ஸ்பேஸ்ஷிப் எல்லாமே சந்திர மண்டலம் தாங்குறோம். ஆனா அது உண்மையிலேயே அது சந்திர மண்டலம் தானா என்பது மிகப்பெரிய கேள்விக்குறி இல்லையா? ஸோ ஒரு கிரகத்திலிருந்து மற்றொரு கிரகத்திற்கு நேரடியாக செல்வதற்கான விண்கலங்களை வந்து நாம் இன்னும் கண்டுபிடிக்கவில்லை என்று அவங்க வந்து சொல்றாங்க. ஓகே, யாரு? பிரபுபாதர் நமக்கு எடுத்துரைக்கிறார். இது உண்மைதான் இல்லையா? இன்னும் நாம் எதுவுமே எதோ அனுப்புறோம், எந்த கோளுக்கு அனுப்புறோம். ஆனா உண்மையிலே அந்த வசதி வாய்ப்புகள் எதுவுமே யாராலுமே கொடுக்க முடியாது. சாஸ்திர விதிகளை படித்தால் நம்ம வந்து சுலபமா புரிஞ்சுக்கலாம் இல்லையா? தத்ரஹ வா ஞானம் தேவரிஷிர்ஹம்சஹ யானேன பிதரம் பகவந்தம் ஹிரண்யகர்ப்பம் உபலமானஹ ஊத்யாயாத் அனேன சஹ பிதா புத்ராப்யா அவதிஞா ஜவீர் உபஸ்தே. நாரத முனிவரின் தந்தையான பிரம்மதேவன் இப்பிரபஞ்சத்தில் இருக்கும் பரமபுருஷர் ஆவார். என்ன பரமபுருஷர் ஏன் அவரை வந்து சொல்றாங்க? அது அப்படின்னா பகவான் என்று ஏன் சொல்லப்பட்டார் என்பது நாம் முன்னாடி படித்தோம் இல்லையா? ஸோ அவர் வந்து இறைவனுடைய உறுப்புகளை எல்லாமே வந்து மெஜாரிட்டியா அவர் தான் வந்து எக்ஸிகியூஷன் பண்றார், படைக்கும் தொழில் இல்லையா? அதனால இந்த இடத்துல அவர் வந்து பகவான் என்று ஒரு மொழி வந்து அடைமொழி வந்து கொடுக்கப்பட்டது. ஓகே, ஸோ ஆனால் பகவான் என்பவர் ஒருத்தர் தான். ஆனா இருந்தாலும் சில காரணங்களுக்காக இவ்வாறு அவர் வந்து இந்த தருணத்துல மட்டும் அழைக்கப்படுகிறார் என்பதை நாம் புரிஞ்சுக்கணும். ஆகையினால் அவரும் சுயம்பு மனுவும் அவரது மைந்தனும் நாரத முனிவரிடம் உபதேசம் கேட்டுக்கொண்டு இருந்தவருமான பிரியாவர்தனம் உடனே எழுந்து நின்றார் இல்லையா? வந்த உடனே பிரம்மதேவனுடன் எல்லாருமே எழுந்து நிற்கிறாங்க.
பிறகு அவர்கள் தங்கள் கரங்களை கூப்பிய பிரம்மதேவனை மிகுந்த மரியாதையுடன் வணங்கினார் இல்லையா. சோ கூப்பிய வண்ணம் அவருக்கு வணக்கங்களையும் நமஸ்காரங்களையும் தெரிவிச்சுக்கிறாங்க. பிரம்மதேவன் தேவர்களுடன் வந்தார். அவருக்குரிய வாகனம் எது? அன்னப்பறவை. ஆகையினால் நாரத முனிவர் அன்னப்பறவையை கண்டவுடனே தந்தையும் ஹிரண்ய கர்ப்பம் படுபவருமான பிரம்மதேவன் வந்துவிட்டார் என்று சொல்லப்படுகிறது. இந்த இடத்துல புரிந்து கொண்டார். அதனால் அவர் சுயம்பு மனு மற்றும் பிரியாவதனன் பிரம்மதேவனை வரவேற்கவும் வணக்கமும் உடனடியாக அவர்கள் செய்தார்கள் இல்லையா. அதாவது ஒருத்தர் ரிசீவ் பண்றது நம்ம ரிசீவ் பண்ணணும். அந்த வகையில பிரம்மதேவரை இங்க யாரெல்லாம் ரிசீவ் பண்றாங்க? நாரத மகரிஷி, அடுத்து சுயம்பு மனு, அடுத்து பிரியாவிரதன். ஓகே, இந்த 3 பேருமே அவரை ரிசீவ் பண்ண. அப்படின்னா என்ன அர்த்தம்? வரவேற்கிறது. வீட்டுக்கு நம்ம யாராவது விருந்தாளி வந்தா வாங்கோ, உட்காருங்கோ, சாப்பிடுங்கன்னு சொல்றோம் இல்லையா, அது போல. ஓகே, ஸோ அவர்கள் நமஸ்காரங்களை தெரிவிக்கிறாங்க. ஏன்னா ஃபர்ஸ்ட் ஒபேசன்ஸஸ், அதுக்கப்புறம் தான் வேற விஷயங்களே இல்லையா. பகவான் அபி பாரத தத் உபநீதார்த்தனஹ சுப்த வாகனோ வாகே நாதி தராமுதித குண கணாவதார சூஜ்யஹ பிரியவிரதமாதி புருஷஸ்தம் சதய சஹாவலோக இதி ஹோ உவாச்ச. கிருஷ்ணா. அன்பிற்குரிய பரிஷித் மன்னரே, இறுதியில் பிரம்மதேவன் கூறினார். இப்போ எல்லாமே அவங்க நமஸ்காரங்கள் எல்லாம் ஏத்துக்கிறார். அதுக்கப்புறம் இப்போ பிரம்மதேவர் பேச ஆரம்பிக்கிறார். நானே சொல்ல போவதை, அதாவது இப்ப பிரம்மதேவர் எடுத்துரைக்க போறார். கூர்ந்து கவனித்து கேட்பாயாக. அதாவது சவணம் இல்லையா. நமது அனுபவ அறிவின் அல்லைக்கும் எட்டாதவரமான பரமபுருஷ பகவான் மீது ஒரு நாளும் பொறாமை கொள்ளாதே. கண்டிப்பா. ஏன்னா நம்ம ஏதாவது அடையணும்னு நினைக்கிறதே ஒரு இலக்கு நோக்கிதான் இருக்கும் இல்லையா. அந்த இலக்கு என்னன்றது கேட்கப்படுறது. நான் அனுபவ அறிந்தவன், எல்லைக்கும் எட்டாதவரான பரமபுருஷ பகவான் மீது ஒரு நாளும் பொறாமை கொள்ளாதே. நீ சிவபெருமான், உனது தந்தை மாமுனிவர், நாரதர் போன்ற அனைவரும் பரம்பொருளின் கட்டளை நிறைவேற்ற வேண்டியதற்காகவே இங்க நாம வேண்டியவர்களாகும். நிறைவேற்ற வேண்டியது எங்களுடைய கடமை இல்லையா. அவரது கட்டளையின் கீழ் என்னாலும் நம்மால் மீற முடியாது. கண்டிப்பாக இல்லையா. ஒரு ஹையஸ்ட் அத்தாரிட்டி என்ன சொல்றாங்களோ அதை நாம அவ்வாறே நாம பரிபாலிக்கணும். அது ரொம்ப முக்கியம். பக்தி தொண்டில் அதிகாரம் பெற்ற பின் இருவரில் 4வரான பிரம்மதேவன், அவர் மைந்தன் நாரதர், சுயம்பு மனு மற்றும் சிவபெருமான் ஆகியோர் பிரியாவதரின் முன்பு தோன்றினர். இவங்க எல்லாரும் கூட பாத்தீங்கன்னா பிரம்மதேவரிடம் வந்தவர்கள் தான். நாரத மகரிஷி, சுயம்பு மனு, சிவபெருமான், அதாவது பிரம்மதேவருடைய ஆத்திய சக்கரத்துல தோன்றியவர். ஸோ அவங்களுமே அந்த இடத்துல தோன்றுகின்றனர். அவர்கள் அனைவரும் பல அதிகாரம் பெற்ற முனிவர்கள் கூட வந்திருந்தனர். அங்க இருந்த பிற முனிவர்களுமே அந்த இடத்துல வராங்க. பிரம்மதேவன் முதலில் பிரியாவதனை தனது வயப்படுத்த வேண்டும் என்பதற்காக அதிகாரம் பெற்ற இம்மகான்கள் அனைவரும் கூட தனிப்பட்ட முறையில் கந்தமான மலைக்கு பிரியாவதனை சம்மதிக்க வைப்பதற்காக சென்றனர். ஏன்னா ஒருத்தர் போய் சம்மதிக்க வைக்க முடியாது. இந்த பிரபஞ்சத்தை ஆளணும் இல்லையா. அதுக்காக இத்தனை பேர் அந்த இடத்துல வந்ததாக இந்த ஸ்லோகத்தின் வழியா நம்ம புரிஞ்சிக்க முயற்சி பண்ணணும். ஏனெனில் இளவரசர் பிரியாவதன் அவர் சுயமாக சிந்தித்துதான் என்ன பண்ண, தந்தையின் பிரியாவதன் தன் தந்தையின் முன்னே எழுந்து நின்றார். கட்டளையினை ஏற்க மாட்டார் என்பது அவர் நன்கு அறிவார் இல்லையா. ஸோ ஆனாலுமே பிரியாவதன் எழுதி நிற்கிறார். சுயம்பு மனு ஆல்ரெடி சொல்லியிருக்கார், நீ இந்த துறவை முடிச்சுட்டு விட்டுட்டு நாட்டை ஆளணும், இப்ப யாரும் இல்லை அப்படின்னு சொல்லும் பொழுது அப்ப அதுக்கு ஏத்துக்கலாம். ஸோ அதை அவர் ஏத்துக்க மாட்டார் என்பதுமே சுயம்பு மனுக்கு நல்லாவே தெரியும். இப்பிரியாவதனின் உறுதியை உடைப்பதற்காக தான் இப்ப வேறு மார்க்கம் இல்லையா. எல்லாமே இந்த பிரபஞ்ச நன்மைக்கானது. ஓகே, ஸோ அதனால அந்த செயல்ல படுத்த வைக்க வேண்டியது இங்க தேவர்களுடைய கடமையாகிறது நமக்கு. ஏன்னா அவங்களுடைய பொசிஷனே என்னது, நம்மளை ரட்சிக்கிறதுக்கோ இல்லையா. இறைவன் நமக்கு டைரக்டா இல்லை, அவங்க மூலியமாவே வரங்கள் கொடுக்குறார். அவங்க மூலியமாக கூட நம்ம அவர்களை பார்த்தீங்கன்னாக்கா நம்ம பகவானை நம்ம அடையணும்னா நம்ம ஒருவேளை தேவ வழிபாடு காலங்காலமா பண்ணிட்டு இருந்தாலும் அந்த தேவர்களிடத்துல ஒன்று மாத்திரம் நம்ம கேட்கலாம். இறைவனை திருவடி செய்வதற்கான
மார்க்கத்தை அத்தகைய அருளை எங்களுக்கு கொடுங்க அப்படின்றத வந்து நாம கண்டிப்பா கேட்கலாம். இல்ல தவிர்க்க முடியாத காரணங்களால் நாம் எல்லாமே வழிபாடுகள் சில சமயங்கள்ல செய்ய வேண்டியிருக்கு இல்லையா. ஏன்னா என்டையர் ஃபேமிலியுமே வந்து கிருஷ்ண கான்சியஸ் இருக்காது இல்லையா, மெஜாரிட்டி. அதனால ஸோ அவ்வாறு இருக்கும் பட்சத்துல நம்ம வேண்டுதல் எப்படிப்பட்ட வேண்டுதலா இருக்கணும், இறைவனை நோக்கி இருக்கணும். ஓகே, ஸோ அந்த மாதிரி ஒரு ஞானத்தை நாம பெறணும். ஆகையால் பிரம்மதேவன் பிரியாவதனை முதலில் கருணையுடன் பார்க்கிறார், ரொம்ப கருணை கொண்டு பார்க்கிறார். ஒரு நிமிஷம். அவரது புன்னகையும் கருணையும் பிரம்மதேவன் பிரியாவதனை இல்லற வாழ்வை ஏற்றுக்கொள்ளுமாறு வேண்டியது போதிலும் பிரியாவர்தன் பக்தி தொண்டை விட்டு வெளியேற வரமாட்டார் என்று குறிப்பிடுகின்றன இல்லையா. ஸோ அதாவது அது புன்முறுவலே வந்து அவரை வந்து இப்போதைக்கு இதை நிறுத்திட்டு நீ வீட்டுக்கு வந்து நீ ராஜ்யத்தை ஆளணும்ன்ற அந்த இதை வந்து நீ ஏத்துக்கணும் அப்படிங்கிறத வந்து ரொம்ப வலியுறுத்தப்படுவதாக இந்த இடத்துல சொல்லப்பட்டிருக்கு இல்லையா. மேலும் வந்து வைணவரின் ஆசையினால் அனைத்தும் சாத்தியமாகும் இல்லையா. அவரது புன்னகை அப்படி இருந்ததாக சொல்லப்பட்டிருக்கு. ஆனா இதுவே பக்தி ரசாமிரத சிந்துல வந்து என்ன சொல்லப்பட்டிருக்கு, கிருபாசித்தி என்பது அதாவது சிறந்த மகானின் ஆசையினால் நிறைவு எய்தப்படுகிறது என்று குறிப்பிடப்பட்டிருக்கு. ஸோ அதற்கு ஆசீர்வாதங்கள் யார் யாரெல்லாம் கொடுக்க போறாங்க, இப்போ பிரம்மதேவர் கொடுப்பார் இல்லையா. ஸோ மற்ற இருக்கக்கூடிய ரிஷிமுனிகள் எல்லாருமே கொடுப்பாங்க. அவர்களுடைய ஆட்சியை பெற்றுதான் இப்ப வந்து பிரியாவிரதன் வந்து ஆளப்போகிறார். ஓகே, சாத்திரங்களில் உள்ள ஒழுங்குமுறை விதிகளை பின்பற்றுவதன் மூலம் ஒருவன் நிறைவும் விடுதலை வழக்கம் போல அடைகிறான். இது ஜெனரல், நாம் எல்லாம் கூட அடையக்கூடிய மார்க்கம் இது. ஆனா அதுக்கான முயற்சிகள் நமக்கு வந்து செய்யணும் இல்லையா. அன்றாடம் மினிமம் 16 மாலை, மேக்சிமம் எவ்வளவு ஆகுமோ அவ்வளவுமே இல்லையா. 4 ரெகுலேஷன்ஸ் வந்து பின்பற்றுறது, இது எல்லாமே நம்ம கரெக்டா எடுத்துட்டு போனோம்ல, ஆட்டோமேட்டிக்கலி இதெல்லாம் தானா வந்து சேரும். ஓகே, இருந்தும் பலர் ஆன்மீக குரு அல்லது உயர்ந்த மகானின் ஆசைகளால் நிறைவு எய்துகின்றனர். ஸோ தட் இஸ் ரைட் இல்லையா. பிரியாவர்தன் பிரம்மதேவின் பேரப்பிள்ளை, எப்பவுமே ஏத்தான். நம்ம கூட பார்க்கலாம், நம்ம பிள்ளைங்களை நான் ரொம்ப கண்டிப்போம், ஆனா பேர பிள்ளைங்க கிட்ட நம்ம வந்து வில் பி லிட்டில் லிபரல் இல்லையா. அங்க அன்பு வாஞ்சை இதெல்லாமே இருக்கும் நிறையவே. ஸோ அதை வந்து அதாவது வாரி பொழிபவர்கள் வந்து தாத்தா பாட்டி தான் இல்லையா. அவங்களுடைய பிள்ளைகளை வந்து அவ்வாறே வளர்க்கணும்னு அவங்க நினைச்சா கூட அந்த காலகட்டத்துல என்ன ஆகும்னாக்கா அவங்க வந்து கடமையாற்றுவதற்காகவே அவங்களுக்கு காலம் போதி இருக்காது. ஆனா இப்போ இந்த வயோதி காலம் வரும்போது அவங்கள என்ன பண்ணுவாங்க, பேர பிள்ளைங்க கிட்ட நிறைய அட்டாச்மெண்ட் வந்துடும் அவங்களுக்கு. ஸோ அதை நாம அநேக வீடுகள்ல நம்ம இதை பார்க்கலாம். 99% எல்லா இடத்துலயுமே உண்டு இல்லையா. பெரும் பொருள், அதாவது இப்போ 2 பேருக்கு மத்தியில வந்து பேசப்படுறாங்க இல்லையா. ஸோ இங்கு கூட பிரியாவர்தன் தியானம் செய்யும் தீர்மானத்தில் உறுதியாக இருக்க பிரம்மதேவனோ பிரியாவர்தன் இப்பிரபஞ்சத்தினை ஆள வேண்டும் என்பதில் தீர்மானமாக இருந்தார். 2 பேரும் டிட்டர்மினேஷன். இவர் வந்து ஆன்மீகம், இவர் வந்து இந்த பௌதீக தாளம் அப்படிங்கிறதுல வந்து ஸ்ட்ராங் ஒப்பீனியன் 2 பேருக்கும். ஆக ஏன்னா அவர் தான் இந்த பிரபஞ்சத்துல, அவர் மூலியமா தான் இந்த பிரபஞ்சம் வந்து இனவிருத்தியை அடைய போகிறது. ஸோ அதனால வந்து அவருடைய கடமையாற்றுவதற்காக அவர் இப்போது தவ வாழ்க்கையை வந்து முடிச்சு கொள்ளணும்ன்ற அந்த இதை வந்து ஸ்ட்ராங்கா வைக்க போறார் பிரம்மதேவர். இப்ப சொல்ல போறார் பாருங்க. அன்பார்ந்த பிரியாவர்தனே, இல்லற வாழ்க்கையை ஏற்றுக்கொள்ள கூடாது என்று நீ தீர்மானித்திருக்கிறாய். ஆனால் நானும் நீ அதனை ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்று உன்னை சம்மதிக்க வைப்பதற்காகவே நான் வந்திருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டார். நீ வந்து உலக வாழ்க்கை தேவையில்லை அப்படின்னு நினைச்சு நீ வந்து தீர்மானம் எடுத்து என்ன பண்ற, நீ பகவானுடைய அந்த தபஸ் இல்லையா, அவர் மீது தபஸ் பண்ணிட்டு இருக்கார் இல்லையா. ஸோ அதை நீ தொடரணும்னு நினைக்கிறேன். ஆனா உன்னுடைய இது வந்து இப்போ வந்து தேவை இல்லையா, உதவி வந்து. அதனால நீ வந்து என்ன, அரசர்கள் பிரச்சேதர்கள் போன பிறகு யாருமே ஸ்ட்ராங்கான ஒரு அரசு இல்லை. ஆனால் நீ வந்து இதை எடுத்து நடத்தணும் அப்படிங்கிறத வந்து அவங்க வேண்டிக்கிறாங்க. ஸோ இனி இதனை ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்று உன்னை நான் சம்மதிக்க வைப்பதற்காக வந்திருக்கேன்னு சொல்லிட்டு யாரு, பிரம்மதேவர் சொல்றார் இல்லையா. உண்மையில் பிரம்மதேவன் பிரியாவதனின் உயர்ந்த துறவு, ஸோ அவனுடைய துறவு நிலை மற்றும் தவம், விரதம் மற்றும் பக்தி போன்றவற்றை பாராட்டுவதற்காக அதுக்காக தான் மெயினா வந்திருந்தார் இல்லையா. குளோரிஃபிகேஷன் ஆஃப் த டிவோட்டி ரொம்ப முக்கியம். ஸோ அவங்களுடைய செயல்களை எண்ணி நாம கண்டிப்பா அவங்களுக்கான அந்த புகழாரங்கள் நம்ம கொடுக்கணும் என்றதை வந்து பிரம்மர்கிட்ட இருந்தே நாம கத்துக்க வேண்டியிருக்கு இல்லையா. ஸோ இங்க பிரியாவதனுடைய தவ வாழ்க்கையை மெச்சி அங்க வந்து புகழாரங்கள் வந்து சொல்லப்பட்டிருக்கு.
ஸோ பிரியாவர்தன் உயர்ந்த துறவு, தவம், விரதம் மற்றும் பக்தி போன்றவற்றை வந்து பெற்றவர் இல்லையா. மேலும் அதன் ஏனென்றால் அதன் மூலம் பிரியாவிரதன் இல்லற வாழ்க்கையினை ஒரு கால் ஏற்றுக்கொண்டாலும் பக்தி தொண்டிலிருந்து மாறமாட்டார் என்பதற்காகத்தான். ஸோ அதாவது ஒருவேளை அவர் இல்லற வாழ்க்கையில் ஈடுபட்டாலும் அந்த பக்குவமா தான் செயல்படுத்துவாங்க. அதனால அவர் எதுவுமே, அதாவது பக்தி தொண்டுல எந்த ஒரு விஷயமே இருக்காது, மாற்றம் எது இருக்காது என்பதை அவர் வந்து எடுத்துரைக்கப்பட்டிருக்கு இந்த இடத்துல. அவ்வாறுதான் கணிக்கப்பட்டும் இருக்கு. ஆக்சுவலி இஸ்லோகத்தில் உள்ள மற்றொரு முக்கியமான வார்த்தை சுத்த வாகனே. அதாவது சுத்த வாகனம் என்பதற்கான விளக்கம். சுத்த என்றாலே அதாவது நித்தியம் அந்த மாதிரி ஒரு இதுல வரும். வேதங்களில் பிரம்ம தேவனுக்கு பின்வரும் விளக்கத்தினை பின்வரும் பிரார்த்தனை ஒன்று உள்ளது. ஹிரண்ய கர்ப்ப சமவர்த்தாக்ரே பூஜ்யஷ ஜாதபதி ஏக ஆசித். அதாவது பிரம்மதேவன் முறையான வேதங்களினால் வரவேற்கப்பட்டார் இல்லையா. மேலும் வேத மரபின்படி அவர் வரவேற்கப்பட்டதால் மிகுந்த மகிழ்ச்சி அடைந்தார். ஸோ த வேல்யூ ஃபார் வேதா அப்படிங்கிறது வந்து இன்னொன்று இப்ப பிரம்மதேவர் தொடர்ந்து பேசுவார் அடுத்த ஸ்லோகத்திலிருந்து. அதை நாம நாளைக்கு பார்க்கலாம். ஆனா இப்பொழுதுக்கு வந்து பிரம்மதேவரை வந்து அங்க இருக்கக்கூடியவங்க எல்லாருமே வந்து மரியாதை கலந்த நமஸ்காரங்களோட அவரை வந்து வரவேற்கிறாங்க. மேலும் பிரம்மதேவர் வந்து பேசுறார், நீ வந்து இல்லற வாழ்க்கை வேணான்னு சொல்லிட்டு இங்க துறவரம் கொண்டிருக்க, ஆனா நீ வந்து இல்லற வாழ்க்கையை வந்து மேற்கொண்டு இந்த பிரபஞ்சத்தை ஆள்வதற்காக நீ செயல்படணும் அப்படிங்கிற ஒரு கருத்து கொண்டு பிரம்மதேவர் இப்போ வந்து பிரியாவர்தனுக்கு வந்து அறிவுறுத்துகிறார். அதோட நாம் இன்றைக்கான இந்த கிளாஸை நிறைவு செய்யலாம். ஓகே. வாஞ்ச கல்பதாருபியஷ கிருபா சிந்துபியேவச்ச பதீதானாம் பாவனேபியோ வைஷ்ணவேபியோ நமோ நமः. அனந்த கோட்டி வைஷ்ணவ விருந்த கி ஜெய். நாமச்சாரிய ஹரிதாஸ் தாகூர் கி ஜெய். ஹரே கிருஷ்ண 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 ஹரே ஹரே, ஹரே ராம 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 ஹரே ஹரே. ஸோ நாளைக்கு கலாவதி மாதாஜி, அடுத்து வந்து ஒரு கிருஷ்ணமூர்த்தி பிரபு, அடுத்து வேற யாரு பத்மா மாதாஜி, இன்னொருத்தங்க யாரு வேற யாரும் வாசிக்கணும்னு கையை ஒருத்தனீங்களே, எனக்கு ஞாபகம் இல்லை. ஓகே, தேங்க்யூ மாதாஜி. வாசி நாளைக்கு வாசி. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ண மாதாஜி. கிருஷ்ண மாதாஜி. தேங்க்யூ மாதாஜி. மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஹரே கிருஷ்ண மாதாஜி. பதீதானாம் பாவனேபியோ வைஷ்ணவேபியோ நமோ நமः. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. வாழ்க வளமுடன். ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஹரே கிருஷ்ண மாதாஜி.